वंदेहं श्री गुरो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश श्री रूपं चाक्रजातं सहगण रघुनाथान्वितं दं सजीवं सात्वैतं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादान् सह गण ललिता श्री विशाखान् विदां च हे कृष्ण करुणा सिंधो दीन बंधो जगत्पदे कोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत कदाधर श्री वासादि गौर माताजी स्क्रीन இருக்கிறது பாத்து படிங்க. நமோ பிரம்மண்ய தேவாய. சாந்தி மாதாஜி மியூட், நான் மியூட் பண்ணிருக்கேன் உங்களை. மாதாஜி சின்னதா இருக்கனால எனக்கு தெரியலைங்க மாதாஜி எழுத்து. ஓகே, இது நான் சொல்றேன். நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிராமணாய ச ஜகத்ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமः. நமோ மகாவதான்யாய कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्विषे नमः. गुरवे गौरचंद्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो ओम அது தெரியும் இல்லையா? विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामी नामस्ते सरस्वती देवी गौरवाणी हरिणे निर्विशेषा शून्यवादी पाश्चात्य देशतारिणी. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे कृष्णा माताजी. कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण माताजी. யாரோ கால் பண்றாங்க, வீடியோ கால். நம்ம கிளாஸ்ல இருந்தா யாரு தெரியல. ஆமா மாதாஜி, இங்க வந்துட்டே இருக்கு. அதான் பாக்குறேன். அது யாரு? 94817. ஒரு நிமிஷம் பாத்துட்டேன். 17. ஆமா, தெரியலையா இருக்கும் அவங்களுக்கு. வந்து என்ன பண்ணணும் தெரியாம உள்ள வரத்து பாக்குறாங்களா எனக்கு தெரியலையே. ராஜி மாதாஜி, ராஜி ராதாகிருஷ்ணன். யாரு தெரியலையே. 94817 அதான் ஜாயின் பண்ணிருக்காங்களா? ராஜி மாதாஜி உள்ள வரத்து பாக்குறாங்க, அவங்களுக்கு தெரியலையா இருக்கும். என்ன பண்ண முடியும்? இன்னைக்கு தனியா லிங்க் போடல மாதாஜி. நேத்து லிங்க்லயே தான் வந்தேன் நானும். நினைச்சேன் இன்னைக்கு தனியா போடலையான்னு கொஞ்ச நேரம் பார்த்தேன். என்னோட வந்து நான் போடல, அட்மினும் போடல. நேத்து நான் போட்டுட்டேன்னு அவர் போடலையா இருக்கும். ஒரு நிமிஷம். அப்புறம் இன்னைக்கு இருக்கு இல்லையா, நான் என்னடா கிளாஸ் இல்லையான்னு அப்புறம் நேத்தத்துல இருந்து லிங்க்ல வந்தேன். அப்பதான் பார்த்தா கிளாஸ் ஓபன் ஆயிருந்தது. ஹரே கிருஷ்ணா. இது லெவல் 2, 2வது லெவல் வகுப்புக்கு எல்லாரையும் வரவேற்கிறேன். இப்ப நான் வந்து பிரணத்தி முடிச்சிட்டோம். இப்ப வந்து இன்னையில இருந்து நம்ம வந்து 2வது சாப்டர் படிக்க போறோம். ஓகே, முதல் சாப்டர்ல என்ன பார்த்தோம்? ஒன்லி யார், எந்த எதிரணியில யார் இருக்கா. இது வந்து ரதம் ஸ்தாபயமே அச்சுதா அப்படின்னு. ரதத்தை வந்து 2 அணிக்கு நடுவுல ஸ்தாபனம்னா என்னது, நிறுத்துங்க அப்படின்னு. நிறுத்தினோன்னு என்ன பாக்குறாரு, யாரு நம்ம அணியில சண்டை போடுறாங்க, நமக்கு எதிரியா யாரெல்லாம் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவர் பாக்குறாரு. பார்த்த உடனே அவர் தளர்ந்தாச்சு. ஏன்னா எதிரணியில யார் இருக்கா? தாத்தா, சொந்த குருமார்கள், கசின்ஸ், வந்து பெரியப்பா பிள்ளைகள், தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அந்த அணியில இருந்து நமக்கு எதிராக சண்டை போட்டு வந்திருக்காரு. ஆனா இவர் பெரிய வில்லாளி. இவருக்கு தெரியும் நான் ஒரு அம்பை எய்தா போறோம். ஏன்னா அவர் வந்து சின்ன வயசுல நல்ல போக்கஸ்டு பர்சன். அவர் வந்து கீழே அந்த பிம்பத்தை இந்த தண்ணியில அந்த பார்த்து மேல அந்த ஒரு என்னது ஃபிஷ் இப்படி ஓடிட்டு இருக்குமே, அதை பார்த்து அவர் கீழே அந்த பிம்பத்தை பார்த்து அடிச்சவர். அவ்வளவு அவர் வந்து இது ஷார்ப் போக்கஸ்டு பர்சன். அவர் ஒரு அம்பை தான் எல்லாரும் விழுந்துடுவா. அப்போ அவருக்கு ரொம்ப பயம். அந்த மாதிரி எல்லாரும் பண்ணினா நான் வந்து பெரிய பாவ செயல் பண்ணுவேன். அவங்க வீட்டுல வந்து அவங்கள ஒரு தாத்தாவா இருக்கலாம், அப்பாவா இருக்கலாம், அவங்க இறந்து போயிட்டோன்னா அந்த குலஸ்திரீகள்லாம் என்ன ஆகும், அவங்களுக்கு வந்து வேற
புருஷா கூட எல்லாம், ஏன்னா குழந்தைகளை வளர்த்தணுமே, புருஷா கூட இருக்கும்போது அங்க வர்ண சங்கரா ஆனாக்கா வேற இந்த ஹரே கிருஷ்ணா, ஒண்ணுமே கேட்கல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஒண்ணுமே கேட்கல. யாருக்குமே கேட்கலையா? எங்களுக்கு கேக்குது மாதாஜி, எனக்கு கேக்குறது மாதாஜி. உமா மாதாஜி, நீங்க லாக் அவுட் பண்ணிட்டு வாங்க. அப்ப ஏதோ ப்ராப்ளம் இருக்கும் உங்க இதுல, நெட்வொர்க் ப்ராப்ளம் இருக்கலாம். லாக் அவுட் பண்ணுங்க, திரும்பி வாங்க. அது என்னன்னு சொல்றது கேட்காதே. அப்படி அப்போ ரொம்ப அவர் கன்ஃபியூஸ்டா இருக்காரு. அப்ப நிறைய நிறைய விஷயம் சொல்ற. அப்புறம் நிறைய சங்கோட பேர்லாம் சொல்லியிருக்கு, அதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்புறம் என்னெல்லாம் பார்த்தோம், இது தேர், அந்த தேர்ல கொடியில யாரு இருக்காரு, அறிகுறிகள், இவ வந்து ஜெயிப்பாங்கிற அறிகுறி எல்லாம் இருக்கு. அந்த பஞ்சஜன்யம் இந்த இதெல்லாம் சங்கோட பேர் கொடுத்துருக்கு. தேர் யார் கொடுத்தாங்க, அக்னி தேவர் கொடுத்தார். அப்புறம் கிருஷ்ணர் பக்கத்துல இருக்கார். அப்ப கிருஷ்ணர் இருக்கிறதுனால ஜெயம், வெற்றி நிச்சயம். கிருஷ்ணர் இருக்கிறதுனால லட்சுமி தேவி இருக்காங்க, அப்பவும் அதிர்ஷ்ட தேவதை. அவங்க இருக்கிறதுனாலயும் எல்லாம் செழிப்பு எப்பவுமே இருக்கும். அப்புறம் ஹனுமான் இருக்காரு, ஹனுமான் இருந்ததுனாக்கா எப்பவுமே வெற்றி தானே. அங்க ராமாயணத்தை நம்ம பார்த்திருக்கோம். இப்போ இதெல்லாம் அறிகுறியை பார்த்தாலே தெரியறது எல்லாம் வெற்றி தான். ஆனா இவர் வந்து ரொம்ப குழம்பி போயிருக்கார். இன்னும் கொஞ்சம் கண்டினியூ ஆகும். அப்புறம் 11th வருஷத்துல இருந்து தான் பகவான் வந்து வாயத்தை வந்து எல்லாம் சொல்லப்படுற அப்படின்னு நினைக்கிறது தப்பு. ஆக்சுவல் பகவத்கீதை இதுல இருந்து ஆரம்பிக்கிறது, 11வது சாப்டர்ல இருந்து 11வது வருஷத்துல இருந்து ஆரம்பிக்கும். எஸ், ஒருத்தர ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கேன், இல்லாட்டா அல்பபெட்டிக்கலா நம்ம வந்து போகலாம். நேத்திக்கு பண்ணப்பல அல்பபெட்டிக்கல் ஆர்டர். ஆனா சில பேருக்கு படிக்க முடியாதே, அப்போ யாரு படிக்க முடியுமோ ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கோம், தட் இஸ் பெட்டர். யாரெல்லாம் டிஜிட்டல் ஹேண்ட் ரைஸ் பண்ணிடுங்க. ஓகே, ஜனி மாதாஜி படிங்க. நம்ம வந்து 2வது இது பார்க்க போறோம். படிங்க. 2வது அத்தியாயம், ஸ்லோகம் 1. தம் ததா கிருபயா மாதாஜி படிக்கிறீங்களா? இந்த ஓம் நமோ பரபிரம்மனே நமஹ படிக்கிறீங்களா மாதாஜி? இந்த ஸ்கிரீன் எனக்கு கண்ணே தெரியல, நான் புக்கு தான் எடுத்துட்டு இருக்கேன். அந்த புக்ல இருக்குமே மாதாஜி, அது கேட்கிறேன். சரி, நான் அதை சொல்றேன். ஓம் கிருஷ்ணாய பரமாத்மனே நமஹ. அத த்விதீயோ அத்தியாயः. இப்ப படிங்க. இந்த 3 இது சொல்லிட்டு இது இந்த புக்ல இல்ல மாதாஜி அது. ஓம் சஞ்சய உவாச்ச தம் ததா கிருபயா விஷ்டம் அஸ்ருபூர்ணா குலேக்ஷணம் விஷீதந்தமிதம் வாக்கியம் உவாச்ச மதுசூதன. சஞ்சயன் கூறினான், அர்ஜுனன் இரக்கத்தினால் மூழ்கி மனம் பலவீனமடைந்து கண்களில் கண்ணீர் மல்கிய நிலையில் இருப்பதை கண்ட மதுசூதனாகிற கிருஷ்ணர் பின்வருமாறு கூறினார். ராதே ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பொருளுரை படிக்கொள்ளேன். பொருளுரை. பௌதிக இரக்கம், கவலை, கண்ணீர் ஆகியவை தன்னுடைய ஆத்மாவை பற்றிய உண்மையை அறியாததன் அறிகுறிகள் ஆகும். நித்தியமான ஆத்மாவிற்காக இரக்கம் கொள்வதே தன்னை உணர்வதாகும். இந்த ஸ்லோகத்தில் மதுசூதன என்னும் சொல் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். பகவான் கிருஷ்ணர் மது என்னும் அரக்கனை கொன்றவர். எனவே தன் கடமையை நிறைவேற்றுவதில் ஏற்பட்டுள்ள தவறான கருத்து எனும் அரக்கனை அவர் கொல்ல வேண்டும் என அர்ஜுனன் விரும்பினான். எங்கு இரக்கம் காட்ட வேண்டும் என்பது எவருக்கும் தெரிவதில்லை. நீரில் மூழ்கும் மனிதனின் ஆடைக்காக பரிதாபப்படுவது அர்த்தமற்றதாகும். அறியாமை கடலில் விழுந்த மனிதனின் வெளிப்புற உடையை, ஸ்தூல உடலை காப்பதால் மட்டும் அம்மனிதனை காப்பாற்றிவிட முடியாது. இதை தெரிந்து கொள்ளாமல் வெளிப்புற ஆடைக்காக கவலைப்படுபவன் சூத்திரன், அதாவது தேவையின்றி வருந்துபவன் என்று அழைக்கப்படுகிறான். அர்ஜுனன் ஒரு சத்திரியன். அவனிடம் இத்தகைய நடத்தை எதிர்பார்க்கப்படவில்லை. இருப்பினும் அறியாமையில் உள்ள மனிதனின் கவலையை போக்க பகவான் கிருஷ்ணரால் முடியும். இக்காரணத்திற்காகத்தான் அவர் பகவத்கீதையை பாடினார். உயர் அதிகாரியான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால் விளக்கப்பட்டுள்ள இவ்வத்தியாயம் ஜட உடல், ஆத்மா ஆகியவற்றை பற்றிய பகுத்தறிவை கொண்டு தன்னுணர்வு அடையும் முறையை கற்பிக்கின்றது. எவ்விதம் பலனில் மீதும் பற்றுதல் கொள்ளாமல் தன்னை பற்றிய உண்மையான கருத்தில் நிலை பெற்றிருப்பவனுக்கு இத்தகு தன்னுணர்வு சாத்தியமாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இதுல என்ன சொல்லியிருக்கு? மதுசூதனா. இப்ப இதெல்லாம் உங்களுக்கு வரலாம், அதனால கொஞ்சம் மார்க் பண்ணிருக்கேன். நெக்ஸ்ட் டைம் வந்து அதை கொஞ்சம் நினைவு வச்சுக்கலாம். நீங்களும் உங்க புக்ல மார்க் பண்ணிக்கலாம். மதுசூதனா என்னது? மது என்ற அரக்கனை கொன்றவரானதுனால கிருஷ்ணர் வந்து மதுசூதனா சொல்றாங்க. அப்படி நிறைய இந்த மாதிரி எல்லாம் சின்ன இது வரும். சோ அதெல்லாம் கொஞ்சம் மார்க் பண்ணி வச்சுக்கலாம்.
அப்புறம் வந்து இந்த ஒருத்தர் வந்து முங்கின்னு இருக்கார். அவரை காப்பாத்த போனோமா இல்ல வந்து அவரோட உடையை காப்பாத்தணுமா? கண்டிப்பா அவரை தான் காப்பாற்றணும் இல்லையா? உடையை மாத்திரம் எடுத்துட்டு என்ன யூஸ்? இப்ப வந்து இவர் வருத்தப்படுறது அந்த மாதிரி இருக்கு. ஐயோ இறந்து போயிடுவாங்க. இறக்குறது என்னது? யார் இறக்குறாங்க? உடல் தான் இறக்குறது இல்லையா? இது ஆத்மா வந்து இறக்குறது இல்லை, அது நித்தியமா இருக்கிறது. சோ இவன் அர்ஜுனா வந்து வருந்தது வந்து அவசியமே இல்லை. ஒன்னும் ஒரு இதுக்கு இல்லாம ஒரு பிரயோஜனம் இல்லை இவன் வந்து வருத்தப்படுறது. அந்த மாதிரி இவர் நினைக்கிறார். அப்புறம் வந்து என்னது ஜட உலக ஆத்மா ஆகியவற்றை பற்றிய பகுத்தறிவு இல்லை அவனுக்கு ஒண்ணும் தெரிய மாட்டேங்கிறது. அப்ப அவனுக்கு எல்லாம் எடுத்து சொல்லணும். இந்த முறையை கற்பித்து எவ்வித பலனும் மீதும் பற்றுதல் கொள்ளாமல் தன்னை பற்றி உண்மையான கருத்தில் நிலை பெற்றிருப்பவனுக்கு இத்தகு தன்னுணர்வு சாத்தியம். ஆனா இவர் வந்து நல்ல தெய்வீக குணங்கள் இருக்கு அர்ஜுனாக்கு. அதனால வந்து நல்ல தூய பக்தன் வேற. அதனாலதான் அவருக்கு இந்த மாதிரி உணர்வு இருக்கு. இதுல இருந்து ஆனா மீட்டு வரணும். அவர் வந்து இதுக்கெல்லாம் போயிட்டு வருந்தக்கூடாது. ஏன்னா ஆல்ரெடி அவங்க வந்து விதி எழுதி வச்சாச்சுன்னா அவங்க எல்லாம் இறக்க போறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம இந்த பகவத்கீதால 10th இதுலயே நம்ம பார்த்திருக்கோம். அவர் வந்து இந்த இது உலகளாவிய வடிவம்லாம் எடுத்து காட்டும்போது அதுலயும் சொல்ற நீ ஒண்ணு நிமித்த மாத்திரம், நீ வந்து ஒரு வந்து இன்ஸ்ட்ருமெண்ட் தான், நீ பண்ணு சொல்ற, நீ பண்ற, அவங்க இறக்குறாங்க, அவங்க உடலை விட்டு அவங்க முக்தி கிடைக்க போறது. அப்புறம் என்னது சொல்றாரு, இது இந்த இதுல கொடுக்கல வந்து தர்மக்ஷேத்திர குருக்ஷேத்திரம், இந்த இடத்துல வந்து இருக்கிறவா எப்படின்னா முக்தி கிடைச்சு போயிடுவாங்க. அவங்களுக்கு வந்து இறந்தாலும் நல்லதுதான், இருந்தாலும் நல்லது. அர்ஜுனனுக்கே சொல்றேன், நீ இறந்தா என்னது இந்த உலகத்துக்கு போயிடுவேன், முக்தி கிடைச்சிடும். இருந்தீனாக்கா வெற்றி பெற்றேன்னா என்னது, உனக்கு ராஜ்யமே கிடைக்கும். அப்படி அப்ப ரெண்டு இதுலயும் இன்னும் உனக்கு ஒன்னும் இழப்பு இல்லை அப்படின்னு நிறைய அவர் எக்ஸ்பிளைன் பண்றாரு. இதுல வந்து கொஞ்சம் அந்த இது மாத்திரம் அந்த ஸ்தூல உடலை பத்தி தான் இவன் வந்து கவலைப்படுறான், அது அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. நிறைய அனாலஜி இப்படி வந்துட்டே இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நினைவு வச்சுக்கலாம். எஸ், அடுத்தது யார் படிக்க போறாரு? ஹேண்ட் ரைஸ் பண்ணா உங்களுக்கு நான் சான்ஸ். சில பேர் டிராவல்ல இருக்கீங்க, தெரியாது இல்லையா? whoever is comfortable reading can read. எஸ், செல்வம் பிரபு படிங்க. இது ஸ்லோகன் படிக்கிற இல்லையா, இல்ல ஹெல்ப் வேணுமா? படிக்கிறீங்க மாதாஜி. ஸ்ரீ பகவானுவாச்ச குதஸ்த்வா கஸ்மலமிதம் விஷமே ஸ்முபஸ்திதம் சமுபஸ்திதம் அனார்யஜுஸ்மஷ்டஸ்வர்க் யகீர்த்திகாரம் அர்ஜுன. ஒரு சேர்ந்து இருக்கு இல்லையா, சான்ஸ்கிரிட் அப்படிதான் இருக்கும். அது வந்து நம்ம இதுல போட்டிருக்கு, நம்ம இங்கிலீஷ் வேதாபேச கரெக்டா பிரிச்சு போட்டிருக்காங்க இங்கிலீஷ்ல, இதுல போடல. அது எப்படி படிக்கணும்? அனாரிய ஜுஷ்டம் அப்படின்னு, அனாரிய ஜுஷ்டம் ஸ்வர்க்ய ஸ்வர்க்ய இங்க இருக்கு. அனாஜுஷ்டம் ஸ்வர்க்ய கீர்த்தி கரம் அர்ஜுன. கீர்த்தி கரம் அர்ஜுன பிரிச்சு படிச்சா வந்துடும். எஸ். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனதருமை அர்ஜுனனே, உன்னிடம் இது போன்ற கலக்கங்கள் எங்கிருந்து வந்தன? வாழ்வின் மதிப்பை அறிந்த மனிதனுக்கு இவை தகுதியற்றவை. இவை மேலுலகங்களுக்கு கொண்டு செல்வதில்லை, அவமானத்தை கொடுக்கின்றன. பொருளுரை: கிருஷ்ணர் என்றாலும் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள், அதாவது பகவான் என்றாலும் ஒருவரே. எனவே ஸ்ரீகிருஷ்ணர் கீதை முழுவதும் பகவான் என்றே அழைக்கப்படுகிறார். பகவான் என்பது பூரண உண்மையின் இறுதி நிலையை குறிக்கும். பிரம்மன், அருவமாக எங்கும் நிறைந்திருக்கும் தன்மை, பரமாத்மா, எல்லா உயிர்களின் இதயத்திலும் வசிக்கும் முழுமுதற் கடவுளின் ஒரு ரூபம். பகவான், புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணர் ஆகிய 3 நிலைகளில் பூரண உண்மை உணரப்படுகின்றது. ஸ்ரீமத் பாகவதத்தில் பூரண உண்மையை பற்றிய இக்கருத்து பின்வருமாறு விளக்கப்பட்டுள்ளது. நான் இது படிக்கட்டுமா? வதந்தி தத்வவிதஸ்தத்வம் யஜ்ஞானம் அத்வயம் பிரம்மேதி பரமாத்மேதி பகவான் இதி சப்த்யதே. எஸ், படி. பூர்ண உண்மை அதனை அறிபவரால் 3 நிலைகளில் உணரப்படுகின்றது. அவை 3ம் ஏறக்குறைய ஒன்றே. பூரண உண்மையின் அந்நிலைகள் பிரம்மண, பரமாத்மா, பகவான் என்று அறியப்படுகின்றன. இம்மூன்று தெய்வீக நிலைகளை சொல்லிடுறேன் பிரபுஜி, அப்புறம் அந்த டாபிக் நின்று போயிடும். இப்ப என்னன்னாக்கா, நம்ம வந்து பகவான் எந்த 3 விதமா நம்ம அறிஞ்சுக்கிறோம். ஒண்ணு வந்து பிரம்மன் ரூபம், ஒளி வடிவம். இப்ப காலையில நம்ம எழுந்துக்கிறோம், வழக்கேற்றுறோம். இந்த இருட்டு போகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து வழக்கேற்றுறோம். ஏன்னா அந்த வழக்கோடு வெளிச்சத்துல பகவான்
அந்த இருக்கார், அந்த மாதிரி பகவானை வந்து நம்ம வரவேற்கிறதுக்கு அந்த வந்து வழக்கேற்றுட்டா பகவான் இருக்காரு, அந்த ஒரு இது வருது நமக்கு. சோ காலையில் சீக்கிரம் எழுந்துக்கணும், அந்த ஒரு இதெல்லாம் நம்ம சொல்றோம் இல்லையா. அந்த சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி எழுந்துக்கணும். ஏன்னா சூரியன் நம்ம வரவேற்கிறோம். சூரியன் ஒரு டெமிகாட் தான். அவர் வந்து கிருஷ்ணர் பகவான் இருந்தாலும் சூரியன்லாம் அதுக்குனால ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. சூரியன் பாக்கி எல்லா டெமிகாட்ஸ்க்கும் அவ ஒரு டிபார்ட்மெண்ட் கொடுத்துருக்கா அந்த வேலையெல்லாம் பண்றது. சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி அவர் பகவானை நம்ம வரவேற்கணும். அவர் என்ன வந்து நம்மள கண்ணு பூசுற அளவுக்கு வெயில் வந்தப்பதான் நம்ம எழுந்துக்கோம்னா அதெல்லாம் பக்தி மார்க்கத்துல அது வந்து சரிப்பட்டு வராது. அப்ப நம்ம வந்து எப்படி காலையில் சீக்கிரம் எழுந்துக்கணும். அப்போ ஒளி வடிவமா பகவானை நம்புறவங்க இருக்காங்க. அப்புறம் என்னது 4 கை ரூபம், அந்த 2 கன்சங்கு, சக்கரம், கதை, புஷ்பம், இது அந்த மாதிரி இருக்கிற பகவானை தான், அந்த மாதிரி பகவான் ரூபத்தை வந்து சில பேர் வழிபடுவாங்க. 4 கை ரூபம். அதுக்கு என்ன பேரு? பரமாத்மா. அப்புறம் பகவான்ங்கிற பேர் என்னது? நம்மள மாதிரி 2 கை 2 கால், சேம் நம்மள மாதிரி உருவம் எல்லாம் இருக்கும். இந்த 3மே என்னன்னாக்கா ஒரே பகவான், அந்த தெய்வத்தை தான், அந்த பகவானை தான் குறிக்கிறது, கிருஷ்ணரை தான் குறிக்கிறது. அது மாதிரி கொடுத்திருக்கு. அரூபமாக பிரம்மன்கிறது என்னது? அரூபம், அரூபமாக எங்கும் நிறைந்திருக்கும் தன்மை. பரமாத்மாங்கிறது என்னது? எல்லா உயிர்களுக்கும் இதை, அந்த பரமாத்மாங்கிறத நம்ம ஹிருதயத்துக்குள்ள ஆத்மாவும் இருக்கு, பரமாத்மாவும் இருக்கு. சோ அந்த பரமாத்மா ரூபம் எப்படி? 4 கை ரூபம் இருக்கும். எப்போ அதை நினைச்சுக்கணும், பரமாத்மா அப்படின்னா 4 கை ரூபம், அந்த பிக்சர் நினைவுக்கு வரணும். நம்ம இது முடிச்சு விட்டு நம்ம வந்து பிபிடி அந்த இது பார்ப்போம். அப்ப இன்னும் நல்லா புரிஞ்சுக்கணும். அது வந்து ஜஸ்ட் ஒரு சம்மரி மாதிரி பண்ணும். அப்புறம் பகவான் எப்படி? புருஷோத்தமரான முதல் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணர். நம்ம 2 கை ரூபம் நம்ம பார்க்கணும் இல்லையா. அந்த மாதிரி ஆகிய 3 நிலைகள் பூர்ண உண்மை உணரப்படுகிறது. ஸ்ரீமத் பாகவத்துல அந்த ஒரு இது கொடுத்திருக்கு. இந்த இது 3மே என்னது? ஏறக்குறைய ஒன்றே பூரண உண்மை அந்நிலைகள் தான். பிரம்மன், பரமாத்மா, பகவான். பிரம்மன்னா ஒளி வடிவமா உள்ளது. ஏன்னா இப்ப சூரிய வெளிச்சம் வந்து பிரீத்தா அர்க்கியம் தான் பண்ணுவார், சில பேர்லாம் அதுக்கே வழிபாடு பண்ணுவார். பரமாத்மா 4 கை ரூபம், பகவான் வந்து 2 கை ரூபம் என்று அறியப்படுகிறது. எஸ் பிரபு படிச்சு கண்டினியூ பண்ணும். இம்மூன்று தெய்வ நிலைகளும், இம்மூன்று தெய்வீக நிலைகளை சூரியனை உதாரணமாக கொண்டு விளக்கலாம். சூரியனுக்கும் 3 வெவ்வேறு தோற்றங்கள் உண்டு. சூரிய ஒளி, சூரியனின் மேற்பரப்பு, சூரிய கிரகம். சூரிய ஒளியை மட்டும் கற்பவன் ஆரம்ப நிலை மாணவன். சூரியனின் மேற்பார்வை புரிந்து கொள்பவன் இடைநிலையில் உள்ளான். சூரிய கிரகத்திற்கே செல்லக்கூடியவன் உயர்நிலையை சேர்ந்தவன். அகிலமெல்லாம் பரவி இருக்கும் சூரிய ஒளி கண்களை பறிக்கும் பிரகாசத்திடம் உருவம் எதுவுமின்றி விளக்குகின்றது. சூரிய ஒளியின் இத்தகு தன்மையை அறிவதால் திருப்தி அடையும் சாதாரண மாணவனை பூரண உண்மையின் பிரம்மன் நிலையை மட்டும் உணரக்கூடியவரோடு ஒப்பிடலாம். சூரிய வட்டத்தை அறியும் மாணவன் அந்நிலையிலிருந்து சற்று முன்னேறியவனாவான். அவனை பூரண உண்மையின் பரமாத்மா தோற்றத்தை அறிபவனுடன் ஒப்பிடலாம். சூரிய கிரகத்தின் இதயத்தினுள் நுழையக்கூடிய மாணவனை பூரண உண்மையின் உன்னத நிலையான வியாக்கியத்தை உணர்வோருக்கு ஒப்பிடலாம். எனவே பூரண உண்மையை அறிவதில் ஈடுபட்டுள்ள அனைத்து மாணவர்களும் ஒரே விஷயத்தை அறிய முயல்கின்றனர் என்ற போதிலும் அப்பூரண உண்மையின் பகவான் நிலையை உணரக்கூடிய பக்தர்களை அனைத்து ஆன்மீகவாதியிலும் உயர்ந்தவராவார். சூரிய ஒளி, சூரிய வட்டம், சூரிய கிரகத்தின் உட்செயல்கள் ஆகியவை ஒன்றை ஒன்று பிரிக்க முடியாதவை. இருப்பினும் இம்மூன்று வெவ்வேறு தன்மையினை உணரும் மாணவர்கள் சமநிலை இருப்பவர்கள் அல்ல. அப்ப என்னது இது? என்னத்துக்கு ஒப்பிட்டு பாக்குறாங்க? சூரியன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க. எனக்கு ஒண்ணுமே கேட்கல. நெட் இல்ல, குறைவா இருக்கா லோவா இருக்கான்னு தெரியல, ஒண்ணுமே கேட்கல. பரவாயில்ல மாதாஜி. இப்ப இல்ல எங்களுக்கு நாங்க சொல்றது உங்களுக்கு கேட்டுன்னு இருக்குல்ல. நானும் உங்ககிட்ட சொன்னேன். இப்ப கேக்குறதா எல்லாம்? இப்ப கேக்குறது இல்லையா உங்களுக்கு? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கேட்கல. கிளாஸ் தொடங்கின நேரத்துல இருந்து கேட்கவே இல்ல. இப்ப கேக்குறதா? ஓகே, அவங்களுக்கு கேட்கல. நெட் ப்ராப்ளம், என்ன பண்ண முடியும்? ஓகே, இப்ப வந்து இது வந்து எதுல வந்து உவமை ஒரு வந்து எக்ஸாம்பிள் கொடுத்திருக்காங்கன்னாக்கா, ஒரு சூரியன் ஒளி ஒரு இது, அதுதான் பிரம்மன் ரூபம். பிரம்மன் ரூபம் எப்படி ஒளியா வந்து நம்ம பகவான கேட்கவே இல்ல. எழுத்து மேலே கீழே போகவோ ஒண்ணுமே இல்ல, அப்படியே இருக்கு. நெட் ப்ராப்ளம் மாதாஜி. அப்ப வந்து லாக் அவுட் பண்ணி எப்படி சொல்றது மாதாஜிக்கு? லாக் அவுட் பண்ணி லாகின் பண்ணணும். அப்ப வந்து சூரியனுக்கு ஒப்பிட்டு சொல்றாங்க. சூரிய ஒளி இஸ் பிரம்மன் ரூபம். அது மாத்திரம் புரிஞ்சுட்டு சந்தோஷப்பட்டு இதுதான் பகவான் சொல்லி நம்பிட்டு இருக்காங்க. ஆனா சூரிய அந்த ஒளிக்கு பின்னாடி ஒளி வட்டமும் இருக்கு. அதுக்கப்புறம் டிஸ்க், சன் டிஸ்க், அதுக்குள்ளேயே இருக்கு. இந்த டிஸ்க் மாத்திரம் இல்ல, அதுக்குள்ளேயே சூரியன் இருக்கு. இந்த 3 நிலை இருக்கு. அது வந்து சும்மா ஒரு கம்பேரிசன் கொடுத்திருக்கா. அது போல பரமாத்மா இது என்னது தெய்வம் இருக்கார். அது வந்து உள்ள
சன்னோட இதுல வந்து ஒப்பிட்டு பார்த்திருக்கு. அப்புறம் சூரிய வட்டம் அது வந்து பரமாத்மா. சூரிய வெளிச்சம் வந்து பிரம்மன். பிரம்மன்லயும் நம்ம வந்து பகவானோட வெளிச்சத்தை தான் வந்து வழிபடுறாங்க. இந்த மாதிரி 3 நிலையில பகவானை வழிபடலாம். அப்ப சூரியத்தை வந்து அதை ஒப்பிட்டு பார்த்து சொல்லியிருக்கு. எஸ் பிரபு படிங்க பிரபுஜி. பகவான் என்னும் சமஸ்கிருத சொல் வியாசதேவரின் தந்தையும் அங்கீகாரம் பெற்றோருமான பராசர முனிவரால் விளக்கப்படுகிறது. செல்வம், புகழ், பலம், அழகு, அறிவு மற்றும் தியாகம் இவற்றை முழுமையாக உடைய பரமபுருஷரே பகவான் என்று அழைக்கப்படுகிறார். செல்வம், புகழ், பலம், அழகு, அறிவு மற்றும் தியாகம் ஆகியவற்றை அதிகமாக உடைய நபர்கள் பலர் இவ்வுலகில் உள்ளனர். ஆனால் எவருமே அனைத்து செல்வம், அனைத்து பலம் என அனைத்தையும் உடையவராக தன்னை கூறிக்கொள்ள முடியாது. கிருஷ்ணர் மட்டுமே இவ்வாறு பிரகடனம் செய்ய முடியும். ஏனெனில் அவரே பரமபுருஷ பகவான். ஒண்ணுமே கேட்கல மாதாஜி. பிரம்மா, சிவபெருமான் அல்லது கிளாஸ் நாராயணர் நிறுத்தட்டா? உட்பட ஒண்ணுமே எந்த கேட்கல. உயிர்வாதிகளிடமும் கிருஷ்ணரிடமும் இருப்பதை போன்ற முழுமையான ஐஸ்வர்யங்கள் கிடையாது. எனவே பிரம்ம சங்கீதையில் பிரம்மதேவர் பகவான் கிருஷ்ணரை ஆதி புருஷராக முழுமுதற் கடவுளாக முடிவு செய்துள்ளார். அவருக்கு இணையாகவோ உயர்வாகவோ எவரும் இல்லை. அவரே கோவிந்தன் என்று அறியப்படும் ஆதி புருஷர் பகவான். மேலும் அவரே எல்லா காரணங்களுக்கும் உன்னத காரணம் ஆவார். ஈஸ்வர பரமகிருஷ்ண சச்சித் ஆனந்த விக்கிரக அனாதிர் ஆதிர் கோவிந்த சர்வ காரண காரணம். பிரம்ம சமிதாவோட இது ஸ்டார்டிங் பிரேயர். ஓகே, அந்த மாதாஜி போயிட்டாங்களே. ஏன்னா இந்த மியூட் பட்டன் இருக்கு, அதுல வந்து இருக்கு. இந்த கனெக்ஷன் பண்ணும்போது, ஜூம் கனெக்ஷன் பண்ணும்போது அவங்களுக்கு அப்புறமா அந்த கிளாஸ் முடிச்சுதான் எக்ஸ்பிளைன் பண்ணும். ஓகே, இது வந்து இதுல என்ன கொடுத்துருக்குனாக்கா, பகவான் கிட்ட என்னெல்லாம் இருக்கு, 6 ஆப்பலன்ஸ், 6 இது இருக்கு, ஐஸ்வர்யங்கள் இருக்கு. என்னெல்லாம் ஐஸ்வர்யம்னா நிறைய. he has got that என்ன தமிழ் சொல்வா தெரியாதே, போட்டிருக்கீங்க. முழுமையாக உடைய பரமபுருஷன். இவற்றையெல்லாம் முழுமையாக இருக்கு. என்னெல்லாம், அவர் ரொம்ப செல்வந்தர், ரொம்ப புகழ், ரொம்ப பலம், ரொம்ப அழகு, ரொம்ப அறிவு மற்றும் தியாகம், ரினன்சியேஷன். இதெல்லாம் 6 அவர்கிட்ட வந்து முழுமையா அவர்கிட்ட இருக்கு. மனுஷா நம்மள்கிட்ட இருக்கும், ஆனா அதோட ஒரு பங்குதான் இருக்கும். நமக்கு ஒரு பலம் இருக்கலாம், நம்மகிட்டயும் பலம் இருக்கலாம், ஆனா அதோட ஒரு பகவான் இருக்கிற இதை விட கம்மியா தான் இருக்கும். கம்மினா ரொம்பவே கம்மி தான் நம்ம கிட்ட. அவர் ஒரு தீ பிழம்பு மாதிரி இதுனாக்கா நம்ம அதுக்கு மேல தீ பொறி போறதே, அந்த மாதிரி. குவாலிட்டி வில் பி சேம். அவரோட அந்த அழகு நம்ம கிட்ட இருக்கலாம், அவரோட பலம் நம்ம கிட்ட இருக்கலாம், ஆனா அந்த குவான்டிட்டி பலம் நம்ம கிட்ட கிடையாது. ஒரு சின்ன இது மாதிரி, ஒரு தீப்பொறி மாதிரி. அந்த தீப்பொறியில எப்படி சூடு இருக்கும், வெளிச்சம் இருக்கும், எல்லாம் இருக்கும். அது பட்டாலும் ஸ்கின் எரிஞ்சிடும். இப்ப பட்டாசு எல்லாம் வெடிக்கும் போது என்னது, பட்டாசு இந்த கம்பிலா இதெல்லாம் இருக்குமே, அதெல்லாம் பண்ணும்போதும் அது ஒரு தீ பட்டா கூட நம்ம ஸ்கின் பர்ன் ஆயிடும். ஏன்னா அதுல அவ்வளவு குவாலிட்டி இருக்கு, ஆனா குவான்டிட்டி பார்த்தா அந்த ஃபயர் இஸ் வெரி ஸ்மால். அந்த மாதிரி சொல்லியிருக்கு. பகவானோட எல்லா ஐஸ்வர்யங்களும் நம்ம கிட்டே இருக்கு, ஆனா நம்ம கிட்ட அது ஒரு இது அளவு வந்து கம்மியா இருக்கு. கிருஷ்ணருக்கு மாத்திரம்தான் அவ்வளவு எல்லாமே அந்த மாதிரி இருக்கு அப்படின்னு. அப்புறம் அதுக்குள்ள மாதாஜி என்ன பேசிட்டாங்க எனக்கு அவரே பரமபுருஷ பகவான், பிரம்மா, சிவபெருமான் என்று அல்லது நாராயண உட்பட எந்த உயிர் வாழிடமும் கிருஷ்ணரிடம் இருப்பதை போன்ற முழுமையான ஐஸ்வர்யங்கள் கிடையாது. இவருக்கு மாத்திரம்தான் அவ்வளவு ஐஸ்வர்யங்கள் இருக்கும். எனவே பிரம்ம சமிதால இந்த மாதிரி கொடுத்திருக்கு. இதுதான் பிரம்ம சமிதாவோட ஸ்டார்டிங் பிரேயர். ஈஸ்வரக பரமகிருஷ்ண சச்சிதானந்த விக்கிரக அநாதிராதி கோவிந்த சர்வ காரணம். என்னெல்லாம் இருக்கும், உயிர்வாழிகள் எல்லாம் இருக்கு. உயிர்வாழின்னு கூட இல்லை, என்னெல்லாம் நம்ம இதுல பாக்குறோமோ, இந்த உலகமா இருக்கட்டும், என்ன ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டா இருக்கட்டும், ரெண்டுத்துலயும் என்னெல்லாம் இருக்கும், இட்ஸ் ஆல் பிகாஸ் ஆஃப் காஸ். அதான் சர்வ காரணம். இதுக்கு ஆதாரம், இதுக்கு காரணம் யாரு, பகவான் கிரியேட் பண்ணதுனால அது இருக்கு. அந்த மாதிரி புரிஞ்சுக்கணும். எல்லாம் நிறைய ரெஃபரன்ஸோட தான் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஓகே, இது படிங்க பிரபுஜி. இதுல இருந்து இந்த வரைக்கும் முடிச்சோம். பகவானின் குணங்களை உடைய நபர்கள் வேற யார்ட்டையா படிக்க சொல்லலாமா? உங்களுக்கு கஷ்டமா இருக்குன்னா படிக்க முடியலையா? படிக்க முடியுது மதம். பகவானின் குணங்களுடைய நபர் பலர் உள்ளனர், ஆனால் எவராலும் மிக்க முடியாதவரே கிருஷ்ணரே. அவர்களில் உயர்ந்தவர் அவரே பரமபுருஷா. மேலும் அவரது உடல் நித்தியமான அறிவு நிரம்பிய ஆனந்தமயமான ஆரம்பமும் முடியும் இல்லாத அந்த கோவிந்தனே எல்லா காரணங்களுக்கும் காரணமாக விளங்குபவர். பிரம்ம சம்ஹிதை 5.1 கொடுத்திருக்கு. பாகவதத்திலும் பரமபுருஷ பகவானின் பற்பல அவதாரங்களின் பட்டியல் காணப்படுகிறது. ஆனால் ஸ்ரீ கிருஷ்ணரே முழு முதற் கடவுளாக வணங்கப்படுகிறார். அவரிடமிருந்தே பற்பல அவதாரங்களும் முழு முதற் கடவுளின் பல்வேறு ரூபங்களும் வெளிவருகின்றன. எதே ஷாம்ஷ கலா பும்ஷ கிருஷ்ணாஸ்து பகவான்
ஸ்வயம் இந்திராரி ஸ்வாகுலம் லோகம் முருடயந்தி யுகே யுகே யுகே. ஓகே. இதுல என்ன நாட் ஓன்லி பிரம்ம சமயத்தாலையும் கொடுத்துருக்கு அண்ட் பாகவதத்தையும் இது வந்து கொடுத்துருக்கு. அதோட எக்ஸ்பிளனேஷன் கீழே வருது. பாகவதத்துல என்ன சொல்லியிருக்காரு, பகவான் தான் எல்லாமே. அவர்கிட்ட ப்ளீனரி எக்ஸ்பேண்ட், அவரோட வந்து அவதாரங்களும் நிறைய வரும். அவரோட வந்து எக்ஸ்பேன்ஷன், அவரே வந்து இப்போ இவர் கிருஷ்ணர் இருக்கார், பலராமம் இருக்கார். பலராமர் யாரு, கிருஷ்ணரோட இது ஒரு அங்கம் தான் அவரும். அதே போல ராதைங்கிறதும் கிருஷ்ணரோடைய ஒரு அங்கம் தான். அப்ப அவதாரம்ங்கிறது அவர் போனப்புறம் ஒரு அவதாரம் எடுத்த அந்த மாதிரி கிடையாது. அவர் இருக்கும் போதே அவரோட பொட்டன்சி எல்லாமே ஒருத்தருக்கு, அது என்னது இன்டர்னல் எனர்ஜி எக்ஸ்டர்னல் எனர்ஜி எல்லாம் நம்ம படிக்க போறோம். அது மாதிரி இருக்கு. அப்போ பலராமருக்கும் அவரோட ஃபுல் இது இருக்கும், உணர்வுன்னு என்ன சொல்லுவா, அவரோட குவான்டிட்டி, அவரோட என்ன கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்குமோ எல்லாம் பலராமர்கிட்டையும் இருக்கு. எஸ், படிங்க. இத்துடன் கொடுக்கப்பட்டுள்ள கடவுளது அவதாரங்களின் பட்டியல்கள் அனைத்தும் முழுமுதற் கடவுளின் சுய அம்சங்களோ தான். ஆனால் கிருஷ்ணரே புருஷோத்தரமான முழுமுதற் கடவுள் ஆவார். பாகவதம் 1:3-28 கொடுத்திருக்காங்க. எனவே கிருஷ்ணரே முழுமுதற் கடவுளும் பூரண உண்மையுமானவர். அருவ பிரம்மன் மற்றும் பரமாத்மாவிற்கும் அவரே மூலம். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் தன் முன் வீட்டிருக்கும் போது உறவினருக்காக கிருஷ்ணனின் ஏக்கம் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாததாகும். அர்ஜுனனின் ஏக்கம் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாததாகும். எனவே கிருஷ்ணர் இங்கிருந்து எனும் வார்த்தையின் மூலம் தனது வியப்பை காட்டுகிறார். ஆரியர்கள் என்றறியப்படும் நாகரிகமுடைய மனித குலத்தைச் சேர்ந்தவரிடமிருந்து இது போன்ற கலக்கங்கள் ஒருபோதும் எதிர்பார்க்கப்படுவதில்லை. மனித வாழ்வின் மதிப்பை உணர்ந்து ஆன்மீக தன்னுணர்வை அடிப்படையாக கொண்ட நாகரிகத்தை உடையவர்கள் ஆசிரியர்கள் என்றழைக்கப்படுகின்றனர். பௌதீக கருத்தை அடிப்படையாக கொண்டு வாழ்க்கை நடத்துபவர்களுக்கு வாழ்க்கையின் உண்மையான குறிக்கோள் பூரண உண்மையான விஷ்ணுவை பகவானை உணர்வதே என்பது தெரியாது. மேலும் இவர்கள் ஜட உலகின் வெளி தோற்றங்களால் கவரப்பட்டுள்ளதால் முக்தி என்றால் என்ன என்பதை அறிவதில்லை. பௌதீக பந்தத்திலிருந்து முக்தி பெறுவதை பற்றிய அறிவில்லாதோர் ஆரியர் அல்லாதோர் என்று அழைக்கப்படுகின்றனர். அர்ஜுனன் சத்திரியனாக இருந்த போதிலும் போர் செய்ய மறுப்பதன் மூலம் தனக்குரிய கடமைகளிலிருந்து விலகிக் கொண்டிருந்தான். இத்தகு கோழைத்தனம் ஆசிரியர் அல்லாதோருக்கு உரித்தனவென்று விளக்கப்படுகிறது. இவ்வாறு கடமைகளிலிருந்து விலகுவது ஆன்மீக வாழ்வின் முன்னேற்றத்திற்கு உதவாதது மட்டுமல்ல, இவ்வுலகில் புகழ் பெறுவதற்கான வாய்ப்பை தராது. உறவினர்களுக்கான அர்ஜுனனின் பெயரளவு இரக்கம் பகவான் கிருஷ்ணரால் அனுமதிக்கப்படவில்லை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. படிக்கிறேன். ஓகே. அப்ப இதுல என்ன போட்டிருக்கு, இதான் நம்ம இப்ப இதான் தமிழ் தானே இல்லையா, புரிஞ்சதுதான். இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் நீங்க அடிஷனல் ஏதாவது சொல்லலாமே. நிறைய சொல்லும் போது என்ன சம் பாயிண்ட்ஸ் மிஸ் ஆயிடும். நாட் வெரி இம்பார்ட்டன்ட். நம்ம இது குவிஸில் எல்லாம் எழுதுறப்பல ஒன்றும் வராது. ஆரியர்ங்கிறது யாரு ஆரியர்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறார்கள். அது வந்து கொடுக்கும் மனித வாழ்க்கையின் மதிப்பை உணர்ந்து ஆக்சுவல் நம்ம வேல்யூ ஆஃப் அவர் லைஃப் என்னதுன்னு சொல்லிட்டு யாராவது சொல்லிக் கொடுக்கணும். அது குருமார்கள் தான் சொல்லிக் கொடுக்க முடியும். அவ வந்து இது தன்னுணர்வை அடிப்படையாக கொண்டு நாகரிகத்தை உடையவர்கள் ஆரியர் என்று அழைக்கப்படுகிறார்கள். ஆசிரியர் இல்லை, நீங்க அப்போ ஆசிரியர் படிச்சாங்க இல்லையா, ஆரியர்கள் என்று அழைக்கப்படும் நாகரிகமுடைய மனித குலத்தை சேர்ந்தவர்கள் வந்து இது போன்ற களங்கள் ஒருபோதும் க்ஷத்ரியர். அப்ப ஆரியர்கள் இது சொல்லியிருக்கிறது ஆக்சுவல் க்ஷத்ரியா. ஒரு க்ஷத்ரியரை வந்து ஒரு போருக்கு அழைத்தால் வந்து என்னால் பண்ண முடியாதுன்னு சொல்ல முடியாது. He has to face. ஆரியர்கள் இங்க போட்டிருக்கு. ஆக்சுவலி க்ஷத்ரியர்கள் எடுத்துக்கலாம். க்ஷத்ரியர்கள் எப்படி போருக்கு வந்து கூப்பிட்டா போகணும். அதே போல சூதாட்டத்துக்கு இந்த மாதிரி ஏதாவது விளையாட்டு இந்த பணம் வைத்து எல்லாம் சூதாடுவாங்களே, அதுக்கும் வந்து தைரியசாலிகளுக்கு தான் க்ஷத்ரியான பேர் இல்லையா. அப்ப அது வந்து பேக் ஆஃப் பண்ண முடியாது, வந்து ஃபேஸே பண்ணி ஆகணும். அந்த மாதிரி அப்புறம் ஆன்மீக வாழ முன்னேற்றத்துக்கு உதவாதது மட்டுமல்ல, இந்த மாதிரி எல்லாம் கோழைத்தனமா இருக்கிறது, கடமையிலிருந்து விலகுவது, அதெல்லாம் கூடாது. என்ன வந்திருக்கோ அதை ஃபேஸ் பண்ணிட்டு யூ ஹேவ் டு அதை லீட் பண்ணும். ஆன்மீக வாழ்வில் முன்னேற்றத்துக்கு இது வந்து உதவாது அப்படின்னு போட்டோம். ஓகே. அர்ஜுனன் பேரளவு இரக்கம் பகவான் கிருஷ்ணரால் அனுமதிக்கப்படும். நீ இந்த மாதிரி இறக்கப்படுறதெல்லாம் அதெல்லாம் ஒண்ணு நான் ஏத்துக்கவே மாட்டேன். ஆமா அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். நம்மள மாதிரி பௌதிக மக்களுக்கு நமக்கு தோணும் அந்த மாதிரி கரெக்ட் தானே அவர் சொல்றானா, இது ஏத்துக்கப்பட முடியாது. எஸ். அடுத்த ரொம்ப படிச்சுட்டேன் இல்லையா, ரொம்ப பெரிய பர்பஸ் சிலப்போ அப்படி வரும். நடுநாள் ரொம்ப பெருசா வரும், அப்புறம் குட்டி குட்டியா வரும். சாந்தி மாதை படிக்கும்.
இவ யாரு படிச்சா அதுக்கு முன்னாடி? ஹரே கிருஷ்ணா. படிங்க, யாரெல்லாம் படிக்க முடியுமோ அவ ஹேண்ட் ரைஸ் பண்ணி படிச்சு. क्लैप्यं मास्म कमपार्थ नैदत्वयुपपत्यते शूत्रं हृदय दौर्बल्यं त्यक्त्वोदिष्ट பரந்தப. பிரிதாவின் மகனே, இது போன்ற ஆண்மையற்ற நிலைக்கு இடம் கொடுக்காதே. இது உனக்கு பொருத்தமானதல்ல. இது போன்ற அற்பமான இதய பலவீனத்தை கைவிட்டு எதிரிகளை தவிக்க செய்பவனே எழுவாயாக. பொருளுரை: அர்ஜுனன் இங்கு பிரிதாவின் மகனே என்று அழைக்கப்படுகிறான். வசுதேவரின் தங்கையாவார். எனவே அர்ஜுனனுக்கும் கிருஷ்ணருக்கும் இரத்த சம்பந்தம் உள்ளது. சத்திரியனின் மகன் போர் புரிய மறுத்தால் அவன் பெயரளவு சத்திரியனே. பிராமணனின் மகன் கெட்ட வழியில் நடந்தால் அவன் பெயரளவு பிராமணனே. இத்தகு சத்திரியர்களும் பிராமணர்களும் தமது தந்தையரின் உபயோகமற்ற மக்களே. எனவே அர்ஜுனன் சத்திரியரின் உபயோகமற்ற மகனாக ஆவதை கிருஷ்ணர் விரும்பவில்லை. அர்ஜுனன் கிருஷ்ணரின் மிக நெருங்கிய நண்பன். மேலும் கிருஷ்ணரே தேரில் நேரடியாக அவனுக்கு வழிகாட்டி கொண்டிருந்தார். இது போன்ற வாய்ப்புகளுக்கிடையே அர்ஜுனன் போரை துறந்தால் அச்செயல் அவனது புகழை கெடுத்துவிடும். எனவே அர்ஜுனனிடம் உள்ள இத்தகைய மனப்பான்மை அவனுக்கு பொருத்தமானதல்ல என்று கிருஷ்ணர் கூறுகிறார். பெருமதிப்பிற்குரிய பீஷ்மரிடமும் உறவினர்களிடமும் பெருந்தன்மை காட்ட வேண்டும் என்ற மனப்பான்மையில் தான் போரை துறப்பதாக அர்ஜுனன் வாதிடலாம். ஆனால் அத்தகைய பெருந்தன்மையினை இதய பலவீனமாக கிருஷ்ணர் கருதுகிறார். இத்தகைய பொய்யான பெருந்தன்மை எவ்வித அதிகாரிகளாலும் ஏற்கப்படுவதில்லை. எனவே ஸ்ரீ கிருஷ்ணரின் வழிகாட்டுதலின் கீழ் இது போன்ற பெருந்தன்மை அல்லது பெயரளவிலான அகிம்சையை அர்ஜுனனை போன்ற நபர்கள் துறந்தாக வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ணர் ஒரே இதான் சொல்றாரு, நீ ரொம்ப கம்பேஷனேட்டா இருக்க, ரொம்ப இன்னொருத்தளுக்கெல்லாம் இவ்வளவு எல்லாம் ஐயோ பாவம்லாம் நினைக்கிற, அதெல்லாம் ஏத்துக்க முடியாத காரியம். முதல்ல என்னது? சத்திரியன் போருன்னு வந்தாச்சுனாக்கா அது தயார்படுத்தி நம்ம ஃபேஸ் பண்ணிதான் ஆகணும். அப்புறம் வேற என்ன கொடுத்திருக்கு, பீஷ்மரிடம் உறவினராச்சே, அவங்க பெருந்தன்மையா நடந்துக்கிறேன்னா அதெல்லாம் ஒரு போர்னா இப்ப நம்ம இப்போ இதுல பேட்டில் இதுல பார்டர்ல எல்லாம் நிக்கிறாங்களே, அங்கேயே நின்றுட்டு இருப்பா. அந்த எனிமீஸ் இருப்பா, நல்லா பேசுவா. இந்த பாகிஸ்தான் பார்டர்ல எல்லாம் பார்த்தா அவ சண்டை வார் வரும்போது தானே அவங்க எல்லாம் சண்டை போடணும் இல்லையா? அவங்க பாட்டுக்கு எல்லாம் டெய்லி ஹாய் ஹலோ எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா வார்னு வந்தாச்சுன்னா அவங்க கொல்லதான் வேணும். ஐயோ இல்ல உனக்கு ஒண்ணு எனக்கு என்ன கிடைக்க போகுது, வேண்டாப்பா ப்ளீஸ் யூ கோ பே அப்படி எல்லாம் சொல்லிக்கிறேன். அவன் உன்ன கொலை பண்ணிட்டு போயிட்டே இருப்பான் இல்லையா? வார்னு வந்தா கொலைதான் பண்ணணும். உங்களுக்கு அந்த இடம் என்னத்து கொடுத்துருக்கு? சண்டை போடுறதுக்கு தான் கொடுத்துருக்கு. யாராவது வார் பண்ணவன் என்னது ஆக்கிரமிச்சா, நம்ம இடத்த ஆக்கிரமிச்ச ஒரு எனிமி டெரிட்டரிக்குள்ள வந்துட்டாங்கன்னா போன்னு சொல்லி பார்க்கணும். இல்லைன்னா ஷூட் இல்ல இது பண்ணதான் வேணும். அப்ப அங்க போயிட்டு நான் ஐயோ பாவம்லாம் சொன்னா அதை ஏத்துக்கப்பட முடியாது அப்படின்னு. அப்புறம் வேற இந்த எக்ஸாம்பிளும் சொல்லுவாள், டாக்டர்ஸோட எக்ஸாம்பிளும் சொல்லுவா. இல்ல ஒரு சர்ஜன் இருக்கா, ஐயோ வேண்டாம் நான் கத்தியெல்லாம் வச்சு கீறினா அதெல்லாம் ரத்தம் வரும், வேண்டாம் அவனுக்கு வலிக்கும் அப்படிலாம் சொல்லிட்டுனா அதெல்லாம் பார்த்துனா முடியுமா? எங்க கீறணுமோ அங்க கீறி அந்த கட்டி எடுத்துட்டு ஸ்டிச் பண்ணி பண்ணதான் வேணும். சோ அந்த தொழிலுக்கு என்ன உண்டோ, தொழில் மாத்திரம் இல்ல, அந்த சமயத்துக்கு என்ன பண்ணணுமோ அது பண்ணிதான் தரணும். அந்த டைம்ல நம்ம கம்பேஷனேட்டா இருந்து பிரயோஜனம் கிடையாது. நான் அந்த ஒரு எக்ஸாம்பிளும் ஓரலா சொல்வேன், இதுல எழுதலை. பட் சஷ்வதா மாதாஜி, சாந்தி மாதாஜி. கதம் அர்ஜுன உவாச்ச கதம் பீஷ்மம் அஹம் சங்கே துரோணம் ச மதுசூதன யுஷுபி பிரதியோத்ஸ்யாமி பூஜார்ஹா அரிசூதன. அர்ஜுனன் கூறினான், எதிரிகளை கொள்பவரே, மது என்னும் அரக்கனை அளித்தவரே, எனது பூஜைக்கு உரியவர்களான பீஷ்மர், துரோணர் முதலியோரை போரில் எவ்வாறு என்னால் எதிர்த்து தாக்க முடியும்? பொருளுரை: மதிப்புக்குரிய பெரியோர்களான பாட்டனார் பீஷ்மரும் ஆசிரியர் துரோணாச்சாரியரும் எப்போதும் வழிபாட்டிற்கு உரியவர்கள். அவர்கள் தாக்கினாலும் கூட அவர்களை எதிர்த்து தாக்க கூடாது. பெரியவர்களுடன் வார்த்தைகளால் கூட சண்டையிடாமல் இருப்பது பண்பாடாகும். சில சமயம் அவர்கள் கொடூரமாக நடந்து கொண்டாலும் கூட அவர்களை கொடூரமாக நடத்தக்கூடாது. அவ்வாறிருக்க அர்ஜுனனால் எப்படி அவர்களை எதிர்த்து தாக்க முடியும்? கிருஷ்ணர் அவரது பாட்டனாரான உக்ரசேனரையோ ஆசிரியரான சாந்திபனி முனிவரையோ எதிர்த்து தாக்குவாரா? இவையே அர்ஜுனனால் கிருஷ்ணரின் முன்பு வைக்கப்பட்ட சில தர்க்கங்களாகும். ஹரே கிருஷ்ணா. அவரே கேக்குற கிருஷ்ணன்ட்ட, உன்னோட சந்தீபனி முனி அவருக்கு தானே நீ எல்லாம் கத்துண்ட, நீ என்னோட குருட்ட எல்லாம் எதிர்த்து நீ போராடி சொல்ற, நீ உன் சந்தீபனி முனிவர்கிட்ட நீ பண்ணுவியா? அந்த மாதிரி எல்லாம் குதர்க்கமா பேசுறதுக்குலாம் எப்படி வேணாலும் பேசலாம். ஆனா நான் அந்த மாதிரி எண்ணத்துல பகவான் சொல்லவே இல்லை. இருக்கிற இடத்துல எங்க வந்திருக்கோம்? போர் புரிய வந்திருக்கோம். அங்க போறனாக்க யாரு முன்னாடி நிக்கிறோம் அதெல்லாம் பார்க்க கூடாது, பண்ணி தீரணும்.
as a kshatriya you cannot back off. நீ வந்து பண்ணியே தீரணும் அப்படின்னு. பெரியவாளா இருக்கால எதிர்த்து பேசக்கூடாது, அதுதான் இதான் சொல்லுவோம் நம்ம. பட் வேற வழி இல்லை, போர்னு வந்தாச்சுன்னா நம்ம யார் எதிரணியில இருக்காங்களோ நம்மளோட டியூட்டி பண்ணி ஆகணும். எஸ், வேற யாரெல்லாம் படிக்க போறீங்க? ஹேண்ட் ரைஸ் பண்ணிடுங்க. சாந்தி மாதாஜி படிச்சுட்டா, சாஸ்வத மாதாஜி படிச்சுட்டாங்க. யாரெல்லாம் ஃப்ரீயா இருக்க? ஜெயந்தி மாதாஜி. நான் படிக்கிறேன். ஓ, நீங்க என்ன 109 போட்டுட்டாள்? ராஜேஸ்வரி மாதாஜி தானே? நான் படிக்கிறேன். படிங்க. குருண ஹத்வாஹி மகானுபாவான் ஸ்ரயே போக்தும் வைஷ்யம பீகலோகே ஹத்வாத்த காமாம்ஸ்து குருணி கைவ புஜ்ஜிய போகான் ருதி ரப்ரதிஸ்தான். கீழே கைடா இருக்க. ரைட், ஓகே ஓகே ஓகே. மகாத்மாக்களான எனது ஆச்சாரியர்களின் வாழ்வை அழித்து நான் வாழ்வதை விட இவ்வுலகில் பிச்சை எடுத்து வாழ்வதே மேல். உலக லாபங்களை விரும்பும் போதிலும் அவர்கள் பெரியோர்களே அவர்கள் கொல்லப்பட்டால் நாம் அனுபவிப்பை அனைத்திலும் இரத்த கரை படிந்திருக்கும். பொருளுரை: சாஸ்திர நியமங்களின்படி பகுத்தறிவை இழந்து வெறுக்கத்தக்க செயல்களில் ஈடுபடும் ஆசிரியர் நிராகரிக்கப்பட வேண்டியவர். துரியோதனன் செய்யும் நிதி உதவியின் காரணத்தால் பீஷ்மரும் துரோணரும் அவனுக்கு சாதகமாக செயல்பட நேர்ந்தது. உண்மையில் வெறும் நிதி உதவியை அடிப்படையாக கொண்டு அத்தகைய நிலையை அவர்கள் ஏற்றிருக்க கூடாது. இச்சூழ்நிலையில் அவர்கள் ஆசிரியருக்குரிய மதிப்பை இழந்து விட்டனர். ஆனால் அர்ஜுனனோ அவர்களை இன்னும் பெரியவர்களாவே கருதுவதால் அவர்களை கொன்று பௌதீக லாபங்களை அனுபவிப்பது இரத்தக்கரை படிந்து அழுகியதை அனுபவிப்பதும் ஆகும் என்று எண்ணுகிறான். என்ன சொல்றார்? ஒரு டீச்சிங் ஜாப்னு வந்ததுனாக்கா அது அவ வந்து ரைட், எது வந்து கரெக்டோ அந்த இடத்துல நின்னுட்டு இதுதான் கரெக்ட் இதுதான் தப்புன்னு சொல்லி கொடுக்குறான். ஆனா அவ என்ன பண்றா? துரியோதனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு எது தப்பு தெரியுமோ, துரியோதன் பண்றதெல்லாம் தப்பு தெரியும், அப்போ அந்த டீச்சர்ஸ் அவ வந்து குருமார்கள்லாம் அவனுக்கு சப்போர்ட்டா இருக்கானா? அந்த மாதிரி வெறும் பணத்துக்கு வேண்டி, அவன் பணம் ஏதோ கிடைக்குமே இல்லையா, அவங்கே சாப்பாடும் இதுவா இருக்கா, அதுக்கு வேண்டி ஒருத்தர் அந்த மாதிரி வேலை பண்றேன்னா அவளை கொல்றதுல தப்பே கிடையாது. அவளோட பொசிஷன்ல இருந்து அவ வந்து நீங்க இருக்கா. ஒருத்தர் வந்து ஒரு டீச்சர்னா யூ ஷுட் பி ரைட்டியஸா இருக்கணும் அப்படிம்பாங்க இல்லையா, பண்றது எல்லாமே கரெக்டா பண்ணணும். தெரிஞ்சுட்டே அவ வந்து தப்பு பண்றாங்க. அப்ப அந்த மாதிரி உள்ளவளை வந்து நீதான் வந்து குரு சொல்ற, ஆனா அவங்க குருவோட ஸ்தானத்தை இழந்துட்டாங்க. எப்ப அவங்க தப்புக்கு வந்து அவங்க ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்களோ அப்பவே அவங்களோட அந்த தகுதி போய்விட்டது. அப்ப நீங்க வந்து இதெல்லாம் இந்த மாதிரி திங்க் பண்ணவே வேண்டாம். they can be killed அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்டா எடுத்து சொல்றாரு. அடுத்ததா 2.6 யார் படிக்கலையோ அவ வந்து படிக்கலாம். யாரு ஃப்ரீயா இருக்கேடோ? ஜெயந்தி மூர்த்தி மாதாஜி ஃப்ரீயா இருக்கலாம். ஐஸ்வர்யா மாதாஜி இஸ் பிஸி. அப்புறம் சிவசக்தி செல்வம் பிரபுஜி படிச்சுட்டார். சிவசக்தி மாதாஜி படிக்கிறா? கமலவாணி மாதாஜி படிக்க மாட்டாங்க. மாதாஜி நீங்க ஸ்லோகம் படிச்சா நான் படிக்கிறேன் மாதாஜி. ஓகே, நான் ஸ்லோகம் படிக்கிறேன் மாதாஜி. உங்களுக்கு ஆசை இருந்தா நான் சொல்றேன், ரிப்பீட் பண்ணுங்க, இல்லைன்னா நான் படிச்சுடுறேன். கதரன்னோ கரியோ யத்வா ஜயேம யதி வா நோ ஜயேயுः யானேவ ஹத்வா ந ஜிஜீவிஷாம தே அவஸ்திதாः பிரமுகே தார்த்தராஷ்ட்ராः. மொழிபெயர்ப்பு: அவர்களை நாம் வெல்வதாக அல்லது அவர்களால் வெல்லப்படுவதா என எது சிறந்ததென்று நாம் அறிவோம். யாரை கொன்றால் நாம் வாழ விரும்ப மாட்டோமோ அந்த திருதராஷ்டிரரின் மகன்கள் இப்பொழுது நம் முன்பு போர்க்களத்தில் நிற்கின்றனர். பொருளுரை: போர் புரிவது சத்திரியரின் கடமை என்ற போதிலும் தேவையற்ற சண்டையில் ஈடுபட வேண்டுமா அல்லது விலகி நின்று பிச்சை எடுத்து பிழைக்க வேண்டுமா? இது அர்ஜுனனுக்கு தெரியவில்லை. எதிரியை வெல்லவில்லை எனில் அவன் பிழைப்பதற்கான ஒரே வழி பிச்சை எடுப்பதே. எந்த தரப்பினரும் வெற்றி வாகை சூடலாம் என்பதால் அவனுக்கு நிச்சயமல்ல. நீதி பாண்டவர்களின் தரப்பில் இருந்ததால் வெற்றி அவர்களுக்காக காத்திருப்பதாக ஏற்றுக்கொண்டாலும் திருதராஷ்டிரரின் மகன்கள் போரில் இறக்காவிட்டால் அவர்களை இழந்து வாழ்வது கடினமே. இச்சூழ்நிலை அவர்களுக்கு மற்றொரு தோல்வியே. அர்ஜுனனால் கருத்தில் கொள்ளப்பட்ட இவ்விஷயங்களை அவன் சிறந்த பக்தன் மட்டுமல்ல, அறிவு சான்றவன், மனதையும் புலன்களையும் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பவன் என்பதை நிரூபிக்கின்றன. அரச குலத்தில் பிறந்திருந்தும் பிச்சை எடுத்து வாழ அவன் விரும்பியது அவனது பற்றற்ற தன்மையை காட்டுகின்றது.
இத்தகைய குணங்களுடன் இணைந்து ஸ்ரீ கிருஷ்ணரின் அறிவுரைகளில் அவனுக்கு இருந்த நம்பிக்கை அவனை நற்பண்புள்ள சான்றோனாக காட்டுகிறது. அர்ஜுனன் முக்தி பெறுவதற்கு தகுதி வாய்ந்தவன் என்பது முடிவு புலன்களை கட்டுப்படுத்தாமல் ஞானத்தின் தளத்தை அடைவதற்கு வாய்ப்பில்லை. ஞானமும் பக்தியும் இல்லையே முக்தி அடையும் வாய்ப்பும் இல்லை. அர்ஜுனன் இத்தகைய தகுதிகளை பெற்றிருந்தான். அவனது இச்சிறப்பு தகுதிகள் பௌதீக உறவை சார்ந்த அவனது மாபெரும் தகுதிகளை மிஞ்சுவதாக அமைந்துள்ளது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அவர் வந்து தூய பக்தர். மெயினா இவ்வளவு எல்லாம் கம்பேஷன் இருக்கு, இவ்வளவு எல்லாம் எண்ணத்துல இருக்காருன்னா அவர் வந்து மெயினா என்னன்னாக்கா பகவானுடைய தூய பக்தர். அதனால அந்த மாதிரி பற்றோட இருக்காரு அவர். அப்புறம் என்னது, நான் வந்து போர் புரிய மாட்டேன், வேணா நான் பிச்சை எடுக்கிறது கூட ரெடியா இருக்கேன். அப்ப எவ்வளவு எந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டியில இருக்காரு. ஏன்னா ராஜ வம்சத்துல இருக்கிறவர் அவர் வந்து ரெடியா இருக்கான். நான் இதெல்லாம் தொடர்ந்து நான் வேணா பிச்சை எடுக்கிறதுக்கு ரெடி. எனக்கு ராஜ்யம் இல்லைன்னா என்ன பண்ண முடியும், வேற இதுவும் கிடையாது. அப்ப நான் வந்து பிச்சை எடுத்தா பழைச்சுப்பேன். ஆனா எனக்கு வந்து அவங்களை கொல்ல வேண்டாம், அவங்களை கொன்னு எனக்கு வந்து ராஜ்யம் கிடைக்கிறது எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு. வெற்றி என் சைடு தான் நல்லா தெரியும், இருந்தாலும் எனக்கு சண்டை போட வேண்டாம். அவங்களை கொன்னு எனக்கு வந்து ராஜ்யம் வேண்டாம். அவன் அதே தான் சொல்றான். எனக்கு வெற்றி நம்ம தான் ஜெயிப்போம். நான் ஒரு அம்பு விட்டா போறேன், எல்லாம் தடதரான்னு எல்லாம் விழுந்துருவாங்க. அப்ப நான் தான் நம்ம ஜெயிப்போம்னு தெரியும், இருந்தாலும் எனக்கு அந்த மாதிரி ஒரு ராஜ்யம் எனக்கு வேண்டாம், அவங்களை இழந்து எனக்கு வேண்டாம். இத்தகைய குணங்கள் அனைத்தும் ஸ்ரீ கிருஷ்ணரோட சீடரா இருக்கிறதுனால அறிவுரை அவனுக்கு கிருஷ்ணர் மேல் உள்ள அவனுக்கு இருந்த நம்பிக்கை அவனை நற்பண்புள்ள சான்றோராக காட்டுகிறது. எஸ். அப்ப பௌதிக உறவு சார்ந்த அவனது இதெல்லாம் வந்து எல்லாம் மெட்டீரியலா பாக்குறான். ஐயோ இறந்துருவான், தாத்தா இறந்துருவா, அப்படி மெட்டீரியல் சம்பந்தமா தான் அவன் பாக்குறான். நீ வந்து ஆன்மீகத்துக்கு அவனை வந்து கூட்டிங் வரத்துக்கு பகவான் ட்ரை பண்ண போற மாபெரும் தகுதியில மிஞ்சுவதாக அமைந்துள்ளது. எஸ். அப்புறம் யார் படிக்க போறீங்க? ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க, இல்லாட்ட நான் படிச்சு போயிடுவேன். யாருக்கா படிக்கிறது விருப்பம் இருக்கா? கஸ்தூரி ஜெயபால். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எப்ப வந்தீங்க? இப்பதான் பாக்குறேன் நான். கஸ்தூரி ஜெயபால் மாதாஜி. நான் படிக்கிறேன். படிங்கோ. ஹேண்ட் ரைஸ் பண்ண மாதாஜி, அப்பதான் எனக்கு கண்ணுக்கு தெரியும். கார்பண்யதோ சோபகஸ்வ மாதாஜி கார்பண்யதோஷோ பஹத ஸ்வபாவஹ. கார்பண்யதோஷோ பகதஸ்வ பாவக பிரச்சாமி த்வாம் தர்ம சம்மூடே சேதா எச்சரேயே தியானிஷிதம் ருஹிதன்மே சிசிஷ்யதே அகம் சாதி மாம் துவாம் பிரபன்னம். மொழிபெயர்ப்பு. இப்போது நான் என் கடமையை பற்றி குழப்பமடைந்து கர்மித்தனமான பலவீனத்தால் என் இயல்புகளை எல்லாம் இழந்து விட்டேன். இந்நிலையில் எனக்கு நல்லது எது என்று நிச்சயமாக கூறும்படி உம்மை கேட்டுக்கொள்கிறேன். இப்போது உம்மிடம் சரணடைந்த சீடன் நான். அருள் கூர்ந்து எனக்கு அறிவுரை கூறுவீராக. பொருளுரை. இயற்கையின் ஏற்பாட்டின்படி பௌதிக செயல்களை செய்யும் போது அனைவரும் குழப்பத்தையே சந்திக்கின்றனர். ஒவ்வொரு அடியிலும் குழப்பங்கள் உள்ளன. எனவே அங்கீகாரம் பெற்ற ஆன்மீக குருவை அணுக வேண்டும் என்று வலியுறுத்தப்படுகிறது. வாழ்வின் பலனை நிறைவேற்றுவதற்கு அவர் வழிகாட்டுவார். நமது விருப்பம் இல்லாமலேயே வாழ்வில் குழப்பங்கள் வருகின்றன. அவற்றிலிருந்து விடுபட அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுமாறு எல்லா வேத இலக்கியங்களும் நம்மை அறிவுறுத்துகின்றன. இத்தகைய குழப்பங்கள் காட்டு தீயை போன்று யாராலும் பற்ற வைக்கப்படாத போதிலும் கொழுந்துவிட்டு எரிகின்றன. குழப்பங்களை நாம் விரும்பாத போதிலும் வாழ்வின் குழப்பங்கள் தானாக தோன்றுகின்றன. இதுவே உலக இயல்பு. எவரும் தீயை விரும்புவதில்லை, இருந்தும் நெருப்பு தோன்றுகிறது, அதனால் குழப்பம் உண்டாகிறது. அதுபோல வாழ்வின் குழப்பங்கள் நாம் விரும்பாமலேயே தானா தோன்றுகின்றன. எனவேதான் வாழ்வின் குழப்பங்களை தீர்ப்பதற்கும் தீர்வின் விஞ்ஞானத்தை புரிந்து கொள்வதற்கும் சீட பரம்பரையில் வரும் ஆன்மீக குருவை அணுக வேண்டும் என வேதங்கள் நமக்கு அறிவுரை கூறுகின்றன. அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை உடையவர் அனைத்தையும் அறிந்தவராகவே இருப்பார். எனவே உலக குழப்பங்களிலேயே தொடர்ந்து இருக்காமல் ஆன்மீக குருவை அணுக வேண்டும். இதுவே இப்பதத்தின் பொருளாகும். பௌதீக குழப்பங்களுடன் வாழும். ஒரு நிமிஷம் இருங்க மாதாஜி, இது நான் சொல்லிடுறேன். சோ இதுல என்னன்னாக்கா நமக்கு குழப்பம் இருக்கு. எஸ், குழப்பம் இருக்குன்னா என்ன பண்ணணும்? கை விட்டுட்டோமா? இப்போ நம்ம லைஃப்லயே பாக்கலாம். ஒரு ஸ்லோகம் நமக்கு வந்து எடுத்து சொல்ற போதுதான் நிறைய குழம்பி போவோம். மெனி திங்ஸ் அந்த மாதிரி நம்ம லைஃப்ல நடக்கும். அப்ப வேண்டாம், அப்ப நம்ம அந்த வழிக்கே போக வேண்டாம். அந்த மாதிரி விடக்கூடாது. என்ன பண்ணணும்? பக்குவம் அறிஞ்சு அவர் யார்கிட்டயா போகணும். இப்ப நம்ம வீட்லயே ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா என்ன பண்ணலாம்? பெரியவா யாரோ இருப்பா, ஒரு மாமியாரோ மாமனாரோ நம்ம தாத்தாவோ பாட்டியோ யாரோ இருப்பாங்க. அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்ல ஏதாவது சொல்லுவாங்க. ஓ அப்படி அணுகினா பரவாயில்லையா, அப்படி வேணா ட்ரை பண்ணலாமே சொல்லிட்டு நமக்கு வந்து ஒரு கைடன்ஸ் கிடைக்கும். ஸோ வி ஷுட் ஆல்வேஸ் என்ன பண்ணலாம்னா
ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பர்சனை நம்ம வந்து அணுகணும். இங்க வந்து ஸ்பிரிச்சுவல் இதுல என்ன கொடுத்துருக்கனாக்கா ஒரு ஆன்மீக குரு அணுகி அப்போ அவர்கிட்ட இருந்து கேட்கணும். அதனாலதான் இந்த ஸ்லோகத்தை என்ன இருக்கு, சிஷ்யஸ்தே அகம், அகம்னா நான், என்னது சிஷ்யாவா நான் உன்னை வந்து என்ன ஏத்துக்குங்க, நான் உங்க வந்து டிசைப்பிள், நான் உங்களோட சிஷ்யன். தேகம் சாதிமான் தோன் பிரபன்னம், என்ன வந்து இது ரொம்ப குழம்பி போயிருக்கேன், எனக்கு என்ன பண்ணணும் எது பண்ணணும் கூடாதுன்னு தெரியல. புதுவகாட்டின் போல என்ன பண்ணார், சரணடைஞ்சுட்டார். பகவான் வந்து சொல்லிட்டார், நான் வந்து உன்னோட சிஷ்யன், நீங்க என்ன சொல்றீங்களோ நான் கேட்கறதுக்கு ரெடியா இருக்கேன். உள்ள இருக்கு அவ்வளவு கன்ஃபியூஷன் இருக்கு, இருந்தாலும் அவர் வந்து அடிப்பணிந்து விட்டார். அப்ப அது அர்ஜுனாட்ட இருந்து நம்ம இது படிக்கணும். இப்ப நம்ம லைஃப்ல அந்த மாதிரி இருந்ததுனாக்கா அந்த ப்ராப்ளம் விட்டு ஃபேஸ் பண்ணாம முதுகு வட்டின்னு போக கூடாது, ஃபேஸ் பண்ணணும். ஆனா கொஞ்சம் கைடன்ஸ் கேட்கணும். அது ஏன்னா குழப்பம் எல்லாம் நம்ம கேட்டுன்னு வரது இல்லை, நான் வரட்டுமா துக்கம் எல்லாம் வரட்டுமான்னு கேட்டுன்னு வராது. சுகமும் சரி துக்கமும் சரி அது மாட்டுக்கு வரும் போகவும் செய்யும். அதனால துக்கம் வந்தாலும் ரொம்ப இது அழுது அங்கலாயத்தை எல்லாம் பண்ண வேண்டாம். சுகம் வந்தாலும் ரொம்ப ஆர்ப்பாட்டம் பண்ணி கொண்டாடவும் வேண்டாம். ஏன்னா ஒண்ணு மாத்தி ஒண்ணு வந்துட்டே இருக்கும் அப்படி. அடுத்த பௌதிக குழப்பங்களுக்கு வாழும் மனிதன், பௌதிக குழப்பங்களுடன் வாழும் மனிதன் யார், வாழ்வின் பிரச்சனையை கீதையின் உட்பொருட் சுருக்கம். இல்ல இது பிரச்சனையை புரிந்து கொள்வாங்க அது இல்ல, அதுல ஹைடா இருக்கு, ஹைடானதுனால படிக்க முடியும். படிக்கிறா படிக்கிறேன். புரிந்து கொள்வதனை கீதையின் உட்பொருட் சுருக்கம். புரிந்து கொள்வதனை அவ்வாறு இருப்பான். பிருகதாரண்ய உபநிஷத்தில் குழம்பிய மனிதன், அதாவது 3:8-10 குழம்பிய மனிதன் கிருபண பின்வருமாறு விளக்கப்படுகிறான். யோவா ஏதத் அக்ஷரம் கார்க்கிய விதித் வாஸ்மால் லோகா பிரைதிச கிருபண. மனிதனாக பிறந்த போதிலும் வாழ்வின் பிரச்சனைகளை தீர்க்காமல், தன்னை உணரும் விஞ்ஞானத்தை கற்காமல், நாய்களையும் பூனைகளையும் போல் உலகை விட்டு செல்லும் மனிதன் கருமியாவான். வாழ்வின் பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக இம்மனித பிறவியை பயன்படுத்திக் கொள்பவனுக்கு இது மாபெரும் வரமாகும். எனவே இவ்வாய்ப்பினை ஒழுங்காக பயன்படுத்தாதவன் கருமி என்று அறியப்படுகிறான். மறுபுறத்தில் வாழ்வின் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்ப்பதற்காக இவ்வுடலை உபயோகப்படுத்திக் கொள்ளும் புத்திசாலி பிராமணன் எனப்படுகிறான். ஏதத் அக்ஷரம் கார்கி விதித் வாஸ்மால் லோகாத் பிரைதிச பிராக்மணா. குடும்பம் சமூகம் பிராமணாக குடும்பம் சமூகம் தேசம் போன்ற. ஒரு நிமிஷம், கிருப்பணா இது வந்து இம்பார்ட்டன்ட் வேர்ட் உங்களுக்கு வரலாம். கிருப்பணானா என்னது அப்படின்னா, கிருப்பணானா என்னது, மைசர் அப்படி சொல்லியிருக்காங்க. மைசர்னா என்னது, பணம் வந்து செலவழிக்காம கருமி. அப்படிதான் நம்ம இவ்வளவு நாளா நான் அப்படிதான் நினைச்சிருந்தோம். பகவத்கீதை படிச்சு பாருங்க என்ன தெரியுது, என் மக்கள், என்னுடைய குடும்பம், என்னுடைய அந்த மாதிரி வந்து அவுட்லுக்ல இருக்கிறவன், நான் என்னுடையது அப்படி இருக்கிறவன் தான் கருமி. அவன் தான் வந்து கஞ்சன், அவன் தான் வந்து கிருப்பணா அப்படின்னு சொல்லிட்டு பேர் போட்டிருக்கு. அது வந்து வேற ஸ்கிரிப்சர்லயும் போட்டிருக்கு, உபநிஷத் பிரகதாரண்ய உபநிஷத்துலயும் வந்திருக்கு கிருப்பணான்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஸ்லோகம் தான் போட்டிருக்கு. அவன் வந்து இப்ப இந்த மாதிரி ஒரு நல்ல பிறவை எடுத்திருக்கோம் நம்ம, என்னது ஹியூமன் ஃபார்ம் எடுத்திருக்கோம். அப்ப இதுல வந்து நம்ம இன்னும் நல்ல நாலேஜ் பெற்று இதுல இருந்து வெளியில வர பார்க்கணுமே தவிர, பூனையும் நாயும் போல அவளுதான் சாப்பிட்றா, அவளுதான் ஒரு இதுக்கு ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இறந்து போறா. அவ பிரோஜனியும் இதெல்லாம் குழந்தை குட்டி எல்லாம் ஆயிட்டு அவளை இறந்து போறா. அது போல நம்ம இருக்கிற பிரயோஜனம் இல்லையா, நமக்கு 6th சென்ஸ் எல்லாம் இருக்கே. அப்ப நம்ம அது வந்து இந்த ஹியூமன் ஃபார்ம் எடுத்துக்கிறதுக்கு ஒரு உபயோகமா நம்ம பண்ணணும். அப்ப என்ன பண்ணலாம், கிருப்பணாவா இருக்கக்கூடாது, ரொம்ப டோட்டலி அட்டாச்சாலாம் இருக்கக்கூடாது. ஒரு ஆன்மீக இதுவரை அணுகி அவரை வந்து அவளுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், அவ எப்படி சொல்லி தராங்களோ அந்த வழி இதுல நம்ம வந்து கேட்டுன்னு நடந்துக்கணும் அப்படி. எஸ், குடும்பம் சமூகம் தேசம் போன்றவற்றின் மீது பிராக்கெட்ல உதிக வாழ்வின் அடிப்படையில் அளவற்ற பற்றி கொண்டிருப்பதால் கிருபணர் என்னும் கருமிகள் தங்கள் நேரத்தை வீணடிக்கின்றனர். பெரும்பாலான மக்கள் தோல் வியாதியின் அடிப்படையில் குடும்ப வாழ்வில் மனைவி குழந்தைகள் உறவினர்கள் என பற்றுதல் கொண்டுள்ளனர். கருமி குடும்ப உறுப்பினர்கள் மரணத்திலிருந்து தன்னால் காப்பாற்றிவிட முடியும் என்று எண்ணுகிறான். அல்லது குடும்பமோ சமுதாயமோ மரணப்பிடியிலிருந்து தன்னை காப்பாற்றும் என்று எண்ணுகிறான். இந்த குடும்ப பற்றுதல் கீழ்நிலை மிருகங்களில் காணப்படுகிறது. அவையும் தமது குட்டிகளை பாதுகாக்கின்றன. குடும்ப உறுப்பினர்களின் மீதான தனது பற்றுதலும் அவர்களை மரணத்திலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்ற விருப்பமுமே தனது குழப்பங்களின் காரணம் என்பதை அறிவாளியான அர்ஜுனனால் புரிந்து கொள்ள முடிந்தது. போரிடுவதற்கான தனது கடமை காத்து கொண்டிருந்ததை அறிந்த போதிலும் கருமித்தனமான பலவீனத்தால் அவனால் கடமைகளை செயலாற்ற முடியவில்லை. எனவே பரம ஆன்மீக குருவான பகவான் கிருஷ்ணனிடம் ஒரு தீர்வை கொடுக்குமாறு கேட்கிறான். அர்ஜுனன் அவன் கிருஷ்ணரிடம் தன்னை ஒரு சீடனாக
அர்ப்பணிக்கிறான். நட்பு பேச்சுக்களை நிறுத்த விரும்புகிறான். ஆசிரியருக்கும் சீடனுக்கும் இடையிலான பேச்சு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததால் அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவிடம் தற்போது மிக கவனமாக பேச விரும்புகிறான் அர்ஜுனன். பகவத்கீதையின் விஞ்ஞானத்திற்கு மூல ஆன்மீக குரு கிருஷ்ணரே. கீதையை புரிந்து கொள்வதற்கான முதல் மாணவன் அர்ஜுனன். பகவத்கீதையை அர்ஜுனன் எப்படி புரிந்து கொள்கிறான் என்பது கீதையில் கூறப்பட்டுள்ளது. இருந்தும் மூடர்களான பௌதீக பண்டிதர்கள் கிருஷ்ணரிடம் சரணடைய தேவையில்லை. கிருஷ்ணருக்குள் இருக்கும் பிறப்பற்ற ஒன்றிடம் சரணடைய வேண்டும் என்றெல்லாம் பிதற்றுகின்றனர். கிருஷ்ணரின் அகத்திற்கும் புறத்திற்கும் பேதமில்லை. இதனை அறியாமல் பகவத்கீதையை புரிந்து கொள்ள முயல்பவன் மாபெரும் முட்டாள். ஹரே கிருஷ்ணா. சோ இது வந்து பௌதிக உலகத்துல இந்த மாதிரி அர்ஜுனா எப்படி கிருப்பனா, ஏன்னா அவன் வந்து ஏன் அவனுக்கு கிருப்பனா சொல்றான், ஏன்னா என்னுடைய தாத்தா என்னுடைய இது கசின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு தானே அவன் அங்கலாய்க்கிறான் இல்லையா. சோ அந்த மாதிரி இருக்கிறது வந்து இட்ஸ் நாட் ஃபேர். குடும்ப சமூகம் என்னது இது, அது நிறைய படிச்சாச்சுன்னா அந்த டைம்ல நினைவு இருக்கும், அப்புறம் போயிடும். குடும்ப உறுப்பினர்கள் மரணம். கிருப்பனா என்ன நினைக்கிறான்னா, ஐ எம் தேர், ஐ வில் டேக் கேர் ஆஃப் த ஃபேமிலி அப்படின்னா அவன் நான் சம்பாதிக்கிறேன், எல்லாம் பண்ணுவோம், குடும்பத்தை நான் காப்பாத்துறேன் அப்படின்னு. டெத்துல இருந்து காப்பாற்ற முடியுமா? முடியாது. வியாதி வந்தா பணம் கொடுத்து இது பண்ணலாம், சிசுரூஷை பண்ணி எல்லாம் பண்ணலாம். ஆனா டெத் இஸ் காமன் ஃபார் ஆல். எல்லாருக்கும் எப்ப வேணா எந்த வயசுலையும் வரலாம். சோ அவன் அப்படி நினைக்கிறான், தப்பா எண்ணம் போட்டு அவன் என்ன நினைக்கிறான், என்னோட குடும்பம் என்னுடைய மக்கள் நான் வந்து டெத்துல இருந்து அவனை காப்பாற்றுவேன் அப்படின்னு. அதே போல சமுதாயத்திலேயே அந்த மாதிரி நிறைய லீடர்ஸ், ஐ வில் டூ எவ்ரி திங், நான் உங்களுக்கு அதை பண்றேன் இதை பண்றேன் அப்படின்னு சொல்லி இப்ப இது பிதற்றின் இருப்பான். தன்னை காப்பாற்றும் என்று எண்ணிக்கிறான். இந்த குடும்ப பற்றுதல் கீழ்நிலை மிருகங்களிலும் காணப்படுகிறது. அவளும் தான் வந்து ப்ரொடெக்ட். ஏன்னா இப்பவும் ஜங்கல்ல இருக்கும்போது என்னது, கரடி வருமா புலி வருமா இதுன்னு சொல்லிட்டு இந்த மான் குட்டியெல்லாம் பயந்துதான் இருக்கு அந்த மாதிரி. அப்புறம் அவையும் தமது குட்டிகளை அவளும் தான் நம்ம குட்டிகளை காப்பாத்துறான், நம்மளும் பார்ப்போம், நமக்கு அவளுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு. அப்போ பலவீனத்தால் அவனால் கடமைகளை செயலாற்ற முடியலை. எனவே பரம ஆன்மீக குருவான, அதனால பகவான்கிட்ட நான் சரணடைஞ்சுடுறேன், என்னால முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து சிஷ்யத்தை அகம் சுவாதிமாம் துவாம் பிரபன்னம் சொல்லிட்டு நான் சரணடைஞ்சுடுறேன். அப்புறம் கீதையை குருவிடம் தற்போது மிக கவனமாக பேச வருகிறார். ஓகே, இதெல்லாம் புரிஞ்சிருச்சுங்க நமக்கு. ஓகே, நெக்ஸ்ட் யார் படிக்க போறாள்? ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. கஸ்தூரி மாதாஜி வந்துட்டா? ஹரே கிருஷ்ணா சொல்றேனே, சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா சொல்லுங்க. கேக்குறதா நான் பேசுறது? கஸ்தூரி ஜெயபால் மாதாஜி. ஓகே, யாரு படிக்க போற நெக்ஸ்ட்? ஜானி மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணீங்க இல்லையா? யாரு ஒரு ஹேண்ட் ரைஸ் பண்ணாங்க? ஹரே கிருஷ்ணா, டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். யார் படிக்கிறேன்? நான் படிக்கட்டுமா? படிங்கோ. யாருமே ஏன் ஹேண்ட் ரைஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க? டிஜிட்டல் பண்ணி வச்சிருந்தேன் மாதாஜி. நஹி பிரபஷ்யாமி மமாபனுத்யாத் யச்சோகமுச்சோஷணம் இந்திரியாணாம் அவாப்ய பூமா வசபத்னம் ருத்தம் ராஜ்யம் சுராணாம் அதிசாதிபத்யம். புலன்களை வருட்டுகின்ற இந்த சோகத்தை போக்க எந்த வழியும் என்னால் காண முடியவில்லை. மேலுலகில் அதிபதியாக இருக்கும் தேவர்களைப் போல எவ்வித எதிரியும் இல்லாத வளமான ராஜ்யத்தை இப்பூவுலகில் அடைய பெற்றாலும் இந்த சோக நிலையினை என்னால் அகற்ற முடியாது. பொருளுரை: அறநெறிகள் மற்றும் நீதி கோட்பாடுகளின் ஞானத்தை ஆதாரமாக கொண்டு பல தர்க்கங்களை அர்ஜுனன் முன்வைத்த போதிலும் ஆன்மீக குருவின் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் உதவியின்றி அவனுடைய உண்மையான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியவில்லை என்று தெரிகிறது. அவனது இருப்பையே வரட்டி கொண்டிருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண சிற்று அறிவு உபயோகமற்றது என்பதையும், பகவான் கிருஷ்ணரை போன்ற ஆன்மீக குருவின் உதவி இல்லாமல் அத்தகு குழப்பங்களுக்கு தீர்வு காண்பது இயலாது என்பதையும் அர்ஜுனனால் புரிந்து கொள்ள முடிந்தது. கல்வி, அறிவு, ஞானம், பெரும் பதவி இவையெல்லாம் வாழ்வின் சிக்கலை தீர்க்க சற்றும் உபயோகம் அற்றவையே. கிருஷ்ணரை போன்ற ஆன்மீக குரு மட்டுமே இதில் உதவ முடியும். எனவே 100% கிருஷ்ண உணர்வில் இருக்கும் குருவே அங்கீகாரம் பெற்ற ஆன்மீக குரு. ஏனெனில் அவரால் மட்டுமே வாழ்வின் சிக்கல்களை தீர்க்க முடியும். சமுதாய நிலைகள் எப்படி இருப்பினும் கிருஷ்ண உணர்வு பற்றி விஞ்ஞானத்தில் வல்லுநராக இருப்பவர் அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு என்று பகவான் சைத்தன்யர் கூறியுள்ளார். கிபா விப்ர கிபா ஞாசி சூத்ர கேனே நய ஏயி கிருஷ்ண தத்துவ வேதா சேயி குருஹய. ஒருவன் விப்ரனோ
இதுல கொடுத்திருக்க மாதாஜி படிக்க ஹரே கிருஷ்ணா. நான் கொஞ்சம் வந்து அதை சொல்லிடுறேன். அது வந்து இப்ப என்னது வரட்டு இது என்னது ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சிற்றறிவு. ஏன்னா வந்து எனக்கெல்லாம் அவ்வளவு ஸ்மார்ட்னஸ் வராது. என்னோட அறிவு ரொம்ப சின்னது. அப்ப என்னால எல்லாம் அது சால்வ் பண்ண முடியாது. நான் இவ்வளவு குழம்பி போயிருக்கேன். நான் என்னதான் அனலைஸ் பண்ணி பார்த்தாலும் எனக்கு இதுல என்ன நியாயம்னு எனக்கு தெரியல. அப்ப நான் என்ன பண்ணணும்? நான் வந்து ஒரு குருவை அணுகிதான் பண்ணணும். அந்த குருங்கிறது யாரு? அவருக்கு தெரியும். கிருஷ்ணர் தான் அவரோட கசின் பிரதரா இருந்தாலும் என்னது அவருக்கு கடவுள்னு தெரியும். அப்ப கடவுள்கிட்டயே நான் சரணடைந்து உங்ககிட்ட வந்து விடுறேன். நீங்க வந்து எப்படி நீங்க சொல்றீங்களோ அது போல பண்றேன். பாக்கியுள்ள நம்மளோட ஞானம், அறிவு என்னெல்லாம் நம்ம பௌதிக உலகத்துல படிச்சோமோ அது ஒண்ணும் உதவாது. கடைசியில என்னன்னா இந்த மாதிரி நல்ல ஞானியா இருக்கிறவா எக்ஸ்பீரியன்ஸ் பீப்புள் தான் நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்ப நம்ம லைஃப்ல அந்த மாதிரி எடுத்துக்கணும். நமக்கு வந்து ஏதோ குழப்பம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பீப்புள் நம்ம வீட்லயே இருப்பாங்க. இல்ல தெரியாதக்கு வேற யாராவது இருந்தாலும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி இருந்தா நம்மளால சால்வ் பண்ண முடியும்னு நினைச்சு பண்ணக்கூடாது. ஆல்வேஸ் நம்ம வந்து ஒரு ஆன்மீக குருவை அனுபவித்துனா இன்னும் நல்லா புரிஞ்சு வரும். எஸ், படிங்க மாதாஜி. ஒருவன் விப்ரனோ வேத ஞானத்தை கற்றறிந்த பண்டிதர், தாழ்ந்த குலத்தில் பிறந்தவனோ துறவியோ அது பொருட்டல்ல. கிருஷ்ணரை பற்றிய தத்துவத்தில் வல்லுநராக இருந்தால் அவரே பக்குவமும் தகுதியும் பெற்ற ஆன்மீக குரு ஆவார். சைத்தன்ய சரிதாமிருதம் மத்திய லீலை 8.128. எனவே கிருஷ்ணரை பற்றிய விஞ்ஞானத்தில் வல்லுநராக ஆகாமல் எவரும் அங்கீகாரம் பெற்ற ஆன்மீக குருவாக இருக்க முடியாது. வேத இலக்கியங்களில் மேலும் கூறப்பட்டுள்ளதாவது, ஷட் கர்ம நிபுணோ விப்ரோ மந்திர தந்திர விசாரத அவைஷ்ணவோ குருர்ன சியாத் வைஷ்ணவ ஸ்வபசோ குரு. வேத ஞானத்தின் அனைத்து விஷயங்களிலும் நிபுணனாக திகழும் கற்றறிந்த பிராமணன் வைஷ்ணவனாக இல்லாவிடில், கிருஷ்ண உணர்வு பற்றிய தகுதியை அறியாவிடில் அவன் குருவாக தகுதியற்றவன். கிருஷ்ண உணர்வுடன் வைஷ்ணவனாக இருப்பவன் இழி குலத்தில் பிறந்திருந்தாலும் ஆன்மீக குருவாகலாம். பத்ம புராணம். அது ஒரு வேர்டு வந்திருக்கு. அதனால சரி, ஒருவன் விப்ரன். விப்ரன் வேத ஞானத்தை எல்லாம் பண்டித்தன் சொல்றோம் இல்லையா, அதுக்கு ஒரு விப்ரன்னு பேர் கொடுத்தது. விச் யூ மே கெட். அது விப்ரன்னா யாரு? வேத ஞானத்தை கற்றறிந்த பண்டிதர் அப்படின்னு வரலாம் உங்களுக்கு. அதனால அது ஒரு வேர்டு இம்பார்ட்டன்ட். அவன் வந்து எந்த குலத்துல பிறந்திருக்கலாம் அப்படியும் இருக்கலாம். பெரிய ஒரு படித்த அறிவு சார்ந்த அம்மா அப்பா எல்லாம் படிக்காத வாழா இருந்திருப்பான். இருந்தாலும் அந்த அவனுக்கு வந்து நல்ல ஞானத்தோட அவன் ஏதாவது சொல்றான்னாக்கா அதை நம்ம ஏத்துக்கணும். அது குருவா எடுத்து நம்ம ஏத்துட்டு அவனை வந்து குரு ஸ்தானத்தை பார்க்கணும். எஸ், பொருளாதார முன்னேற்றத்தாலும் செல்வத்தை சேர்த்து வைப்பதாலும் பௌதிக உலகின் சிக்கல்களான பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் ஆகியவற்றை முறியடிக்க முடியாது. உலகின் பல பாகங்களில் செல்வம் நிறைந்த, பொருளாதார முன்னேற்றமடைந்த, வாழ்க்கை வசதி எல்லாம் பொருந்திய நாடுகள் பல உள்ளன. எனினும் பௌதிக வாழ்வின் பிரச்சனைகள் அங்கு காணப்படுகின்றன. மக்கள் பல்வேறு வழிகளில் அமைதியை தேடுகின்றார்கள். ஆனால் கிருஷ்ணமொழியில் உள்ள கிருஷ்ணரால் அங்கீகரிக்கப்பட்ட நேரடி பிரதிநிதிகள் மூலமாக கிருஷ்ணரையோ, பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதத்தையோ, கிருஷ்ணரை பற்றிய விஞ்ஞானம் அடங்கிய நூல்களையோ அணுகினால் மட்டுமே உண்மையான இன்பத்தை அவர்களால் அடைய முடியும். குடும்பம், சமூகம், நாடு மற்றும் உலக சார்ந்த கவலைகளை பொருளாதார முன்னேற்றத்தாலும் வாழ்க்கை வசதிகளாலும் தீர்த்துவிட முடியாது. அவ்வாறு தீர்த்துவிட முடியும் என்றால் பூவுலகில் எதிரியற்ற ராஜ்யமோ, ஸ்வர்கலோகங்களில் உள்ள தேவர்களை போன்ற அதிகார தன்மையோ என் கவலைகளை தீர்க்காது என்று அர்ஜுனன் கூறியிருக்க மாட்டான். அவன் கிருஷ்ண உணர்வில் தஞ்சம் புகுந்துள்ளான். இதுவே அமைதிக்கும் ஒற்றுமைக்கும் சரியான வழியாகும். பொருளாதார முன்னேற்றமும் உலகை ஆளும் தன்மையும் ஜட இயற்கையின் சீற்றத்தினால் எக்கணமும் அழிவடையலாம். இப்போது மனிதன் நிலவில் இடம் தேடுவதை போல உயர் கிரகத்திற்கு உயர்ச்சி பெறுவதும் கூட ஒரே அடியில் அழிவடையலாம். பகவத்கீதை இதனை உறுதி செய்கின்றது. க்ஷீணே புண்ணியே மத்திய லோகம் விஷந்தி. புண்ணிய செயல்களின் பலன் தீர்ந்தவுடன் இன்பத்தின் உச்சியிலிருந்து கீழ்த்தரமான வாழ்விற்கு விழுகின்றான். உலகின் பல அரசியல்வாதிகள் இவ்வாறு வீழ்ச்சி அடைந்துள்ளனர். இது போன்ற வீழ்ச்சிகள் மென்மேலும் கவலைக்கே இடமளிக்கின்றன. எனவே கவலைகளை நாம் நன்முறையில் களைய விரும்பினால் அர்ஜுனனை போல நாமும் கிருஷ்ணரிடம் சரணடைய வேண்டும். அர்ஜுனன் தமது பிரச்சனைகளுக்கு நிச்சயமான தீர்வினை அடைவதற்காக கிருஷ்ணரை அணுகினான். இதுவே கிருஷ்ண உணர்வின் வழியாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ எண்ட்ல என்ன கரெக்டா போட்டிருக்காங்கன்னா, நம்மளால முடியாதுன்னு தெரியும். அப்ப நம்ம வந்து
பகவான் மாதிரி ஒரு ஸ்பிரிச்சுவல் லீடர் சொல்லலாம். கிருஷ்ணர்கிட்ட பெருமா நம்ம கிருஷ்ணன் நம்மகிட்ட பேசுவார் அப்படின்னா பகவத்கீதை மூலமா தான் பேச முடியும் இல்லையா? அப்ப நமக்கு வந்து யாராவது ஸ்பிரிச்சுவல் லீடர்கிட்ட போயிட்டு கேட்டாங்க கூடி நல்ல ஞானி அவன் வந்து நமக்கு எடுத்து சொல்லுவா. ஆனா நம்ம பௌதிக உலகத்துல எல்லாம் நம்ம வந்து நிறைய படிச்சிருந்தாலும் அது ஒண்ணும் இது பிரயோஜனத்துக்கு வராது. பூவுலகே எதிரியற்ற ராஜ்யமோ சொர்க்கலோகம் தேவர்களை போன்ற அதிகார தன்மையும் என் கவலைகளை தீர்க்க முடியாது. யாரு இவ்வாழ்லாம் வந்தா கூட என்னோட கவலைகள் தீர்க்கப்படாது. எனக்கு வந்து ஒரு குருவை தான் அனுகணும். குருவை எப்படி சொல்றாரோ அது போல நான் கேட்பேன் அப்படி. எஸ். நெக்ஸ்ட் யார் படிக்கிறார் மாதாஜி? ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க பாக்கலாம். ஹேண்ட் ரைஸ் பண்ண படிச்சுடுங்க எல்லாரும். யார் படிக்க போற? ரமேஷ்குமார் பிரபுஜி படிக்கவே இல்லையே, படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. யாருக்கெல்லாம் முடியுமோ படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. யாருக்குமே படிக்க வேண்டாமா? நான் படிக்கிறேன். ஹேண்ட் ரைஸ் பண்ண படிச்சுடுங்க. அப்போ ஃபர்ஸ்ட் தெரியுமா ஹேண்ட் ரைஸ் பண்ண? அந்த 3 புள்ளி இருக்கே கீழே 3 புள்ளி இருக்கு, அதை கிளிக் பண்ணா ரியாக்ஷன். ரியாக்ஷன்ல கிளிக் பண்ணுங்க, ஹேண்ட் ரைஸ் வந்துடும். ரைஸ் ஹேண்ட் அப்படி வருது, அது கிளிக் பண்ணும். கிளியர்தா? 3 புள்ளி, அதுல ரியாக்ஷன்ஸ், ரியாக்ஷன்ல ரைஸ் ஹேண்ட். படிச்சுக்கோங்க. ஜானி மாதா தான் படிக்கும். நான் பிரபுஜி பண்ணிட்டேன். பிரபுஜி ஹரே ஹரே கிருஷ்ணா இருக்கலாம். இருக்கேன் மேடம். தெரிஞ்சது உங்களுக்கு. ஓகே, இப்ப படிச்சிருக்கோ, அதான எல்லாரும் படிச்சிருக்கோம். இதை ரைஸ் ஹேண்ட் பண்றதுக்கும் படிக்கணும். மியூட் அன்மியூட் அதுவும் படிக்கணும். சரி, படிங்க படிங்க. சஞ்சய உவாச்ச. அதாங்க மாதாஜி. ஆமா ஆமா, சஞ்சய உவாச்ச ஏவமுக்த்வா ஷிகேஷம் குடாகேஷம் பரந்தபஹ நா யோத்ஸ்ய இதி கோவிந்தா முக்த்வா தூஷ்ணினம் பபூவஹ. படிக்க படிக்க வரும் பிரபுஜி, அதனால எல்லாரையும் படிக்க வைக்கிறேன். சரி, ஓகே. மொழிபெயர்ப்புங்க. சஞ்சயன் கூறினான், இவ்வாறு கூறிய பின் எதிரிகளை தவிக்க செய்பவனான் ஆன அர்ஜுனன், கோவிந்தா நான் போரிட மாட்டேன் என்று கூறி அமைதியாகிவிட்டான். பொருளரை போரிடாமல் அர்ஜுனன் களத்திலிருந்து விலகிச் சென்று பிச்சை எடுத்து பிழைக்கப் போவதாக எண்ணி திருதராஷ்டிரர் மிகவும் மகிழ்வடைந்திருக்கலாம். ஆனால் அர்ஜுனனை எதிரிகளை கொல்லும் திறமையுடன் பரந்தபக என்று குறிப்பிடுவதன் மூலம் சஞ்சயன் மீண்டும் அவரை சோகத்தில் ஆழ்த்தினான். அர்ஜுனன் குடும்ப பற்றுதலினால் தற்போது பொய்யான துன்பத்தில் மயங்கியுள்ள போதிலும் பரம ஆன்மீக குருவான கிருஷ்ணரிடம் சீடனாக சரணடைந்துள்ளான். குடும்ப பற்றுதலால் ஏற்பட்ட பொய்யான ஏக்கத்திலிருந்து விரைவில் விடுபட்டு தன்னுணர்வின் பக்குவமான ஞானத்தால் கிருஷ்ண உணர்வினால் தெளிவு பெற்று அர்ஜுனன் போரிடப் போவது உறுதி என்பதையே இது காட்டுகிறது. அர்ஜுனன் கிருஷ்ணரால் தெளிவு பெற போவதால் திருதராஷ்டிரன் மகிழ்ச்சி நீடிக்காது. இறுதியில் அர்ஜுனன் போரிடுவான். இதுல என்ன போட்டிருக்குனாக்கா, இது வந்து திருதராஷ்டிரன் கேட்டு ஒருவேளை ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கலாம். ஏன்னா ஆஹா அர்ஜுனன் போரிடலைன்னா என்னது, அவன் தான் வந்து இது நான் பிச்சை எடுத்து பழைச்சிட்டு போறேன், ஆனா எனக்கு சண்டை போட வேண்டாம்னா என்னது, அப்பா என் மகன்கள்லாம் உயிரோட இருப்பாங்க, சண்டை போடலன்னா என்ன பயம், இவன் ஒரு அம்பு விட்டதுன்னா எல்லாரும் இறந்துடுவாங்க தெரியும். அவன் அந்த சந்தோஷம் நீடிக்க வேண்டாம்னு சொல்லிட்டு இவர் என்ன சொல்றாரு, அந்த அவரோட என்னது மந்திரி அவர் என்ன சொல்றாரு, பரந்தப்பா. சஞ்சய் சொல்றாரு பரந்தப்பா. பரந்தப்பான்னா என்னது, எதிரிகளை கொல்லும் திறன்முடையவன். அந்த மாதிரி அவன் பரந்தப்பா. அவன் வந்து கிருஷ்ணரோட இதுல ஆசிரியத்துல இருக்க கிருஷ்ணர் என்னெல்லாம் சொல்றாரோ அதெல்லாம் கேட்டு அவன் சண்டை போடதான் போறான் அப்படின்னு. இதனால அவருக்கு வந்து கொஞ்சம் சோகம் ஆயிருக்கலாம். ஏன்னா போச்சு, இப்ப என் மகன்கள்லாம் உயிரோடு இருக்கிறது சாத்தியம் இல்லை அப்படின்னு அவருக்கு வந்து ஒரு இது. ஏன்னா தப்பு பண்றோம்னு தெரியும், யாருக்குமே தப்பு பண்றோம்னு ஒரு உணர்வு இருந்ததுன்னா தோத்து போக்குறோம்னு நல்லாவே தெரியும். அப்பவும் குருட்டு இதுல ஜெயிச்சு பார்க்கலாமேன்னு சொல்லிட்டுதான் இருக்குமே தவிர ஆணித்தரமா வந்து நம்ம ஜெயிச்சுடலாம் எப்ப யாருக்கு தோணும், எல்லாம் நல்ல வழிக்கு போறவங்களுக்கு தான் தோணும்.
இவ வந்து தெரியும் வாழ்க்கை வந்து. ஆனா இப்ப இதுல என்ன கொடுத்துருக்கு, தன்னுரின் பக்கமான ஞானத்தால் கிருஷ்ண உணர்வால் தெளிவு பெற்ற. ஏன்னா அது கூடவே பகவானே இருக்கார், கூட இருந்து சொல்லி கொடுக்க போறார். அப்ப அர்ஜுனன் தெளிவு பெற்று போரிட போவது உறுதி என்பதையே இது காட்டுகிறது. பரந்தப்பா. எஸ். அடுத்தது என்னது, யார் படிக்க போறாள்? ஹேண்ட் ரைஸ் பண்ணணும் பார்க்கலாம் எல்லாரும். யாரெல்லாம் படிக்க போறோம்? ஏன்னா நான் மெனி பீப்புள் ஹவ் கான் டு இது கோயிலுக்கு போறேன்னு சொல்லிட்டு எல்லாம் போயிருக்காங்க. சாஸ்வதா மாதாஜி, சாந்தி மாதாஜி, வேற மாதாஜி லாக் அவுட்டே பண்ணி போயாச்சு. கஸ்தூரி ஜெயபால் மாதாஜி அப்போல இருந்து ஹரே கிருஷ்ணா கேட்டு இருக்கேனே, என்ன பதிலே சொல்ல மாட்டேங்கிறாள், என்ன அப்படி இருக்கேள்? ஹரே கிருஷ்ணா கூட சொல்லக்கூடாதா? நான் படிக்கிறேன். ஒரு நிமிஷம், அட்லீஸ்ட் சாட்லயாவது எழுதுங்க. என்ன உங்களுக்கு இப்ப என்னது பேச முடியலைன்னாலும் சாட்ல எழுதலாமே. ஓகே, ஐஸ்வர்யா ஸ்ரீதர் மாதாஜி படிக்க போறது இல்ல. கமலவாணி மாதாஜி கொஞ்ச நேரம் ஆச்சு, நீங்க படிக்கிறீங்களா? இல்லாட்டா நீங்க படிங்க. 108 ராஜேஸ்வரி மாதாஜி படிங்க. தமுவாச கிருஷிகேச பிரசன்னினிவ பாரத் சேனயோரூபயோர்மத்யே விஷீதந்த மிதம் வசக. மொழிபெயர்ப்பு. பரதகுல தோன்றலே, அச்சமயத்தில் இரு தரப்பு சேனைகளுக்கு மத்தியில் துயரத்தால் பாதிக்கப்பட்டிருந்த அர்ஜுனனிடம் கிருஷ்ணர் புன்சிரிப்புடன் பின்வருமாறு கூறினார். பொருளுரை. ரிஷிகேசர் குடாகேஷன் ஆகிய இரு நெருங்கிய நண்பர்களிடையே விதமாக நடைபெற்று கொண்டிருந்தது. நண்பர்கள் என்ற முறையில் அவர்கள் இருவரும் சமமானவர்கள். எனினும் அவர்களில் ஒருவன் தானாகவே மற்றவனின் சீடனானான். ஒரு நண்பன் சீடனாவதற்கு முன்வந்ததனால் கிருஷ்ணர் புன்முறுவல் செய்தார். எல்லோருக்கும் பகவானாக திகழும் அவர் எல்லோருடைய தலைவராக எப்போதுமே எல்லோரையும் விட உயர்நிலையில் இருப்பவர். இருப்பினும் நண்பராக, மகனாக அல்லது காதலுக்குரியவராக ஏதேனும் ஒரு பக்தன் அவரை ஏற்க விரும்பினால் அதற்கு அன்புடன் இசைகிறார். ஆனால் ஆசிரியராக ஏற்கப்பட்ட உடனே அந்நிலையை தாங்கி ஆசிரியருக்கு தேவையான கனத்துடன் சீடனிடம் பேசினார். குருவுக்கும் சீடனுக்கும் இடையேயான உரையாடல் இருதரப்பு சேனைகளுக்கு மத்தியில் வெளிப்படையாக நடந்தது. இது எல்லோருக்கும் பயனளிப்பதற்காகவே என்று தோன்றுகிறது. எனவே பகவத்கீதையின் உபதேசங்கள் ஒரு குறிப்பிட்ட மனிதருக்கோ சமூகத்திற்கோ குலத்திற்கோ மட்டும் உரித்தானதல்ல, அனைவருக்கும் உரியதாகும். நண்பர்களும் எதிரிகளும் கூட அவற்றை கேட்கும் சம உரிமை கொண்டுள்ளனர். பகவத்கீதை லைஃப் மேனுவல். மெயினா என்னன்னாக்கா லைஃப் மேனுவல். நம்ம எப்படி வாழ்க்கை நடத்தணும்ங்கிறது ஒவ்வொரு ஸ்லோகத்தையும் நமக்கு ஒருத்தருக்கும் ஒரு மாதிரி ஒரு இது இருக்கும் இல்லையா, லைஃப் ஸ்டைல் இருக்கும், ஒரு பிரச்சனைகள் இருக்கும். அப்ப இதுலயே நம்ம என்ன படிச்சுக்கணும், இதுலயே நம்ம என்ன படிச்சுக்கணும் சொல்லிட்டு ஒருத்தர் எடுத்துக்கலாம். சோ இது வந்து ஒரு மனிதருக்கு, ஒரு சமாஜத்துக்கு ஒரு தனி ஒரு கல்ட்டு மாதிரி கிடையாது. இவாதான் இந்த ஜாதிக்காரதான் படிக்கணும் அந்த மாதிரி கிடையாது. எவ்ரிபடி, எல்லா ஹியூமன் பீங்க்கும் படிக்கலாம் அப்படின்னு. அப்புறம் வந்து இது வந்து சம வயதானவர்கள் மாதிரி தான் இருக்கா. ஆக்சுவலி பார்த்தா கிருஷ்ணன் ரொம்ப பழமையானவர் வந்து ஆதி அந்த இதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். ஆனா பாக்கிறதுக்கு எப்படி இருக்கா, ஒரே அத்தை பிள்ளை மாமா பிள்ளை, அப்படி ஒரே சம வயதானவர் மாதிரி இருக்கா. இருந்தாலும் இவன் என்ன சொல்றான், அர்ஜுனன் நீ வந்து என்னோட குரு, நான் சிஷ்யா, நான் வந்து உன்னோட சிஷ்யன், ஃபுல்லா நான் வந்து உன்னை சரணடைகிறேன், நீ இப்ப என்ன சொல்றியோ நான் கேட்கிறேன். அப்போ இவர் வந்து அந்த பொசிஷன் எடுக்கிறார். அது வரைக்கும் நண்பனாதான் பழகிட்டு இருந்தார். அப்புறம் என்னது, சரி இப்ப நீ என்ன சிஷ்யன் சொல்லியாச்சு இல்லையா, என்னோட சிஷ்யன் சொல்லியாச்சு, இப்ப நான் வந்து குருவா உனக்கு எல்லாம் உபதேசம் பண்ண போறேன். இப்போ 2:11 இருந்து ஆரம்பிக்க போறார் பகவான். இப்பதான் பகவத்கீதையே ஆரம்பிக்கிறது. அப்ப இதெல்லாம் யாரெல்லாம் கேட்கிறாளோ அவளுக்கு எல்லாமே அந்த இடத்துல நிறைய பேர் கேட்டுன்னு இருந்திருப்பா. மெயினா கபித்வஜா, நம்ம அக்பர் ஆஞ்சநேயரும் கேட்டு இருக்காரு, அங்க இருக்கிறவா எல்லாருமே கேட்டு இருந்திருப்பா. இது எல்லோருக்கும் பயனளிப்பதற்காகவே என்று தோன்றுகிறது அப்படின்னு இவர் பிரபுபாதா வந்து பர்ஃபெக்ட் எழுதியிருக்காங்க. எஸ். நெக்ஸ்ட் யார் படிக்க போறா? ஜானி மாதாஜி. யாரும் ஹேண்ட்ரைஸே பண்றது இல்ல, ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஹேண்ட்ரைஸ் பண்ண சொல்லி நீங்களா ரெடியா இருக்கேள் அப்படின்னு. பாக்கியெல்லாம் வந்து பாலா கோயில் போயிருக்கா, அதனால ஆன் பண்ணிட்டே கேட்டுட்டே அவ வந்து கோயில்ல இருக்கா. படிங்க ஜானி மாதாஜி. ஸ்லோகம் 11. ஸ்ரீ பகவான் உவாச்ச அசோச்யானன்வசோச்சஸ்த்வம் பிரஜ்ஞாவாதாம்ச பாஷசே கதாசூன கதாசூம்ச்ச நானுஷோச்சந்தி பண்டிதாஹ. புருஷோத்தமரான மாதாஜி ஸ்லோகம்லாம் ரொம்ப நல்லா படிக்கிறேன். புருஷோத்தமரான் நீங்க தான் சொல்லி கொடுத்தீங்க மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அறிவாளியை போல பேசும் அதே சமயத்தில் கவலைப்பட வேண்டாதவற்றிற்காக நீ கவலைப்படுகிறாய். அறிஞர்கள் வாழ்பவர்களுக்காகவோ மாண்டவர்களுக்காகவோ வருந்துவது இல்லை. பொருளுரை. உடனடியாக ஆசிரியரின் நிலையை ஏற்ற பகவான் மாணவனை முட்டாள் என்று மறைமுகமாக அழைத்து கண்டிக்கின்றார். நீ அறிவாளியை போல பேசுகிறாய்,
ஆனால் உடல் என்றால் என்ன, ஆத்மா என்றால் என்ன என்பதை அறிந்த உண்மையான அறிஞன் உடலில் எந்த நிலைக்கும் உயிரோடு இருந்தாலும் இறந்தாலும் வருந்துவது இல்லை என்று கூறினார். பின்வரும் அத்தியாயங்களில் விளக்க இருப்பதை போல அறிவு என்றாலே ஜடம், ஆத்மா மற்றும் இவற்றில் ஆளுநரை அறிவதுதான். அரசியல் சமூக நீதிகளை காட்டிலும் அறநெறிகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும் என்று அர்ஜுனன் வாதாடினான். ஆனால் ஜடம், ஆத்மா, பரமபுருஷனை பற்றிய அறிவு ஆகியவை அறநீதிகளை காட்டிலும் முக்கியத்துவம் வாய்ந்தவை என்பதை அவன் அறியவில்லை. இவ்வறிவு போதுமான அளவில் இல்லாத போது அவன் தன்னை பெரும் அறிஞனாக காட்டிக்கொண்டிருக்க கூடாது. அவன் பெரும் அறிஞன் அல்ல என்ற காரணத்தால் கவலைப்பட வேண்டாதவற்றிற்காக கவலைப்பட்டு கொண்டிருந்தான். பிறந்த இவ்வுடல் இன்றோ நாளையோ அழிய வேண்டியதே. எனவே இவ்வுடல் ஆத்மாவை போல அவ்வளவு முக்கியமானது அல்ல. இதை அறிபவனே உண்மை அறிஞன். இத்தகைய அறிஞன் ஜட உடலின் எந்த நிலைக்கும் வருந்துவது இல்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இவ்வளவு அழகா சொல்றாரு இல்லையா கிருஷ்ணர். மொமெண்ட் அவர் வந்து டீச்சர்னு அந்த பொசிஷன் எடுத்துட்டாச்சுன்னா எனது குரு ஒரு பொசிஷன் ஃபர்ஸ்ட் என்னது நீ முட்டாள் அந்த மாதிரி சொல்றாரு. நீ வந்து முட்டாள், ஆனா பேசுறதுனும் எல்லாம் அறிவாளி மாதிரி நீ பேசுற. உனக்கு என்ன தெரியும்? ஆத்மாவை பத்தி தெரியுமா இல்ல உடலை பத்தி தெரியுமா? ஒன்னும் தெரியாது. இறந்து போயிடுவா உன் தாத்தா இறந்து போயிடுவா, அப்படி இப்படி பேசுறியே, உனக்கு இதெல்லாம் தெரியாது. எதுக்கு முக்கியத்துவம் எதுக்கு ஜாஸ்தி கொடுக்கணும், அந்த மாதிரி ஒரு டிஃபரன்ஷியேட் பண்ண தெரியல அப்படின்னு கொஞ்சம் நிறைய குத்தமா எல்லாம் சொல்றாரு. அப்புறம் ஆனா இந்த மாதிரி ஒண்ணு தெரியலன்னா அப்ப நீ அறிஞன், உனக்கு தெரியும்னு சொல்லிட்டு நீ காட்டிக்க கூடாது. எனக்கு ஒண்ணும் தெரியாது, ஸ்லேட் கிளீன், எனக்கு தெரியாது, நீங்க என்ன சொல்றாலோ அப்படி அப்சர்வ் பண்ணி நான் பண்ண போறேன், அந்த மாதிரி இருக்கணுமே தவிர எல்லாம் தெரியும் எனக்கு, ஆனா என்னால முடியாது அப்படின்னு எல்லாம் பண்றது கூடாது. எனவே இவ்வுடல் ஆத்மாவை போல அவ்வளவு இந்த உடல் வந்திருக்குன்னா அந்த இட்ஸ் மெட்டீரியல் திங். மெட்டீரியல்னா உருவாக்கப்பட்டது, அழிந்தும் போகும். எதெல்லாம் உருவாக்கப்பட்டிருக்கோ அதெல்லாம் அழியும் செய்யும். பௌதிக உலகத்துல அதெல்லாம் தான் முடியும். ஆத்மா வந்து உருவாக்கவே படலையே, இட் இஸ் ஆல்வேஸ் தேர். அதே போல அது அழியும் மீன்ஸ் அழியும் செய்யாது. இப்ப அதை பத்தி நீ கவலைப்படாம இருக்கிற உடல் போயிடுமே அப்படின்னா பிறந்திருக்கே அது வந்து சாகுதான் போகிறது எல்லாரோட உடலும். அதனால நீ வந்து கவலைப்பட வேண்டும். இந்த மாதிரி இத்தகைய ஒரு சின்ன விஷயத்துக்குலாம் நீ வந்து புத்தி இல்லாம நீ இதெல்லாம் வந்து பேசுற அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற. எஸ், நெக்ஸ்ட் யாரு ஹேண்ட் ரைஸ் பண்ணி? ஹேண்ட் ரைஸ் அப்படியே இருக்கட்டும், ஜாலி மாதாஜி. கொஞ்ச நேரம் ஆச்சு செல்வம் பிரபுஜி படிச்சு, ரொம்ப பெரிய பர்பட் படிச்சீங்க. படிக்கணுமா? ஃப்ரீயா இருந்தீங்கன்னாக்கா ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் நானும் படிச்சு விடுறேன். நம்ம இப்ப வேற படிக்கிறல, வெரி குட். ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க பார்க்கலாம். அதை நான் பிராக்டிஸ் பண்றேன் உங்களுக்கு எல்லாம். அதெல்லாம் தான் சொல்லி கொடுத்துருக்கேன் மாதாஜி. செகண்டரி தான் பகவத்கீதா. ஃபர்ஸ்ட் ஹேண்ட் ரைஸ் பண்ண படிங்கோ. அதெல்லாம் நிறைய பேர் தெரிய மாட்டேங்கிறது. அப்புறம் இது அட்டெண்டன்ஸ் போடுறதுக்கு அதெல்லாம் படிக்கிறதுக்கு தெரிய மாட்டேங்கிறது. அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். எஸ் பிரபுஜி படிங்க. நத்வே பாஹம் ஜாது நாசம் நத்வேஹம் ஜாது நாசம் நத்வம் தேமே ஜனாதிப நச்சைவ நபவிஷ்யாம சர்வே பயமதபரம். மொழிபெயர்ப்பு: நானோ நீயோ இம்மன்னர்களோ இல்லாமல் இருந்த காலம் எதுவும் இல்லை, எதிர்காலத்திலும் நம்மில் எவரும் இல்லாமல் இருக்க போவதும் இல்லை. பொருளுரை: இல்லை, எதிர்காலத்திலும் நம்மில் எவரும் இல்லை. பியூட்டில இருங்க மாதாஜி. படிங்க. வதோஸ்வதர் உபனிஷத் போன்ற வேதங்களில் கத உபனிஷதம் இருக்கு. அப்புறம் ஸ்வேதேஸ்வதார உபனிஷத், இந்த மாதிரி போன்ற வேதங்களில் எண்ணற்ற ஜீவன்களை அவர்களின் தனிப்பட்ட செயல்களையும் விளைவுகளையும் அடிப்படையாக கொண்டு பரமபுருஷ பகவான் பல்வேறு நிலைகளில் பராமரித்து வருகிறார் என்று கூறப்பட்டுள்ளது. அதே பரமபுருஷ பகவான் தனது விரிவங்கத்தின் மூலமாக ஒவ்வொரு ஜீவனின் இதயத்திலும் வாழ்கின்றார். உள்ளும் புறமும் அந்த பரம்பொருளை காணும் சாதுக்களே முழுமையான நிம்மதியான அமைதியை அடைகின்றனர். சேதனானம் ஏகோ பகுநாம் ஏ விததாதி காமான் தம்மாத்மஸ்தம் ஏ அப்னுபஷந்தி தீராஷ் தேஷாம் சாந்தி சாஸ்வதி
இதரேஷாம் தேத்ரஷாம். கத உபனிஷத் 2.2.13. எஸ், படிச்சு போக. உபனிஷத் 2.2.13. அர்ஜுனனுக்கு கொடுக்கப்பட்ட அதே வேத உண்மை குறைவான அறிவுள்ள போதிலும் தன்னை பண்டிதனாக காட்டிக்கொள்ளும் உலக மக்கள் அனைவருக்கும் கொடுக்கப்படுகின்றது. கிருஷ்ணர் அர்ஜுனன் கூடியிருந்த மன்னர்கள் என அனைவருமே நிம்மதியான தனிநபர்கள் நித்தியமான தனிநபர்கள் என்றும் கட்டுண்ட நிலையிலும் சரி, முக்தி பெற்ற நிலையிலும் சரி, ஜீவன்களை நித்தியமாக பாதுகாப்பவன் தானே என்றும் பகவான் கிருஷ்ணரே இங்கு தெளிவாக கூறியுள்ளார். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் தனித்துவம் வாய்ந்த உன்னத நபர் அவரது நித்திய தோழனான அர்ஜுனன் மட்டுமின்றி அங்கு கூடியிருந்த அனைத்து மன்னர்களும் தனித்துவம் வாய்ந்த நித்தியமான நபர்களே. அவர்கள் இதற்கு முன் தனித்துவம் இல்லாமல் இருந்தார்கள் என்பதோ, வருங்காலத்தில் அவர்கள் நித்திய நபர்களாக இருக்க மாட்டார்கள் என்பதோ இல்லை. அவர்களது தனித்துவம் கடந்த காலத்தில் இருந்தது எவ்வித தடையுமின்றி எதிர்காலத்திலும் இருக்கும். எனவே எவருக்காகவும் கவலைப்பட வேண்டிய காரணம் இல்லை. மாயையால் மூடப்பட்டிருக்கும். ஹரே கிருஷ்ணா. இவ எல்லாருமே இப்ப வந்து இறந்து போயிடுவாங்க. இவ என்னைக்குமே உள்ளவாதான். அவ இதுக்கு முன்னாடி இருந்திருக்கா, இப்போ இருப்பா, இன் ஃபியூச்சர்ல இருப்பா. என்னது ஆத்மா. நீ உடலை தான் நீ பாக்குற, உடலை பார்க்காதே. இவங்க வந்து எப்பவுமே சாஸ்வதமா இருக்கப்பட்டவங்கதான் அப்படின்னு. அப்புறம் என்னது, வருங்காலத்தை அவர்கள் நித்தியம் நபர்களாக இருக்க மாட்டார்கள். அந்த மாதிரி எண்ணாதே. அதே வேர்ட்ஸ வந்து ட்விஸ்ட் அண்ட் டர்வ் இது பண்ணி போட்டிருக்காங்க. ஃபியூச்சர்ல இவங்க இருப்பாங்க, ஆனா இந்த உடல் இருக்காது, வேற ஒரு உடல்ல இருப்பா. அதனால அவங்க இறந்து போயிடுவாங்கன்னு சொல்றது தப்பு. ஆத்மா ஞானம் தான் இதெல்லாம் கொடுக்குற. ஆத்மானா என்னதுன்னு சொல்லி கொடுத்துருக்க. மாயையால் மூடப்பட்டிருக்கும் தனித்துவம் உண்ட. படிக்கிறா? படிக்கிறேன் மாதாஜி. மாயால் மூடப்பட்டிருக்கும் தனித்துவம் கொண்ட ஆத்மா முக்திக்கு பின் அருவ பிரம்மனில் கலந்து தனது தனித்துவத்தை இழந்து விடுகிறான் என்னும் மாயவாத கொள்கை உன்னத அதிகாரியான பகவான் கிருஷ்ணரால் இங்கு ஏற்கப்படவில்லை. மேலும் தனித்துவம் கட்டுண்ட நிலையில் காரணமாக உணரப்படுகின்றது என்னும் கொள்கையும் இங்கு ஏற்கப்படவில்லை. தனது தனித்துவம் மட்டுமின்றி எல்லா ஜீவன்களின் தனித்துவமும் எதிர்காலத்திலும் கூட நித்தியமாக தொடரும் என்று கிருஷ்ணர் இங்கு தெளிவாக கூறுகிறார். இஃது உபனிஷத்துகளிலும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. கிருஷ்ணர் மாயைக்கு உட்படாதவர் என்பதால் அவரது இக்கருத்து அதிகாரப்பூர்வமானதாகவும், தனித்துவம் உண்மை இல்லை என்றால் கிருஷ்ணர் எதிர்காலத்திலும் என்று கூறி இவ்வளவு வலியுறுத்தியிருக்க மாட்டார். கிருஷ்ணரால் பேசப்பட்ட தனித்துவம் ஆன்மீகமானதல்ல, பௌதீகமானதே என்று மாயவாதிகள் வாதிடலாம். இத்தனித்துவம் பௌதீகமானது என்ற வாதத்தை ஏற்றுக்கொண்டால் கிருஷ்ணரின் தனித்துவத்தை எவ்வாறு வேறுபடுத்துவது? கடந்த காலத்தில் தனது தனித்தன்மையை உறுதிப்படுத்திய கிருஷ்ணர் வருங்காலத்திலும் தனது தனித்தன்மையை உறுதிப்படுத்துகிறார். பல விதங்களில் அவர் தனது தனித்துவத்தை உறுதிப்படுத்தியுள்ளது. அருவ பிரம்மன் தனக்கு கீழானது என்றும் அறிவித்துள்ளார். கிருஷ்ணர் தனது ஆன்மீக தனித்தன்மையை எப்போதும் தக்க வைத்துள்ளார். தனிப்பட்ட உணர்வுடைய சாதாரண கட்டுண்ட ஆத்மாவாக அவரை ஏற்றால் அவரது பகவத்கீதை அதிகாரப்பூர்வமான சாஸ்திரமாகாது. 4 குறைபாடுகளுடைய சாதாரண மனிதனால் கேட்க தகுந்த எந்த விஷயத்தையும் கற்பிக்க முடியாது. கீதை அத்தகைய குறைபாடுகளுடைய இலக்கியங்களுக்கு மேற்பட்டது. எந்த ஜட புத்தகமும் பகவத்கீதைக்கு இணையாகாது. ஒருவன் கிருஷ்ணரை சாதாரண மனிதனாக ஏற்கும் பொழுது கீதை தனது எல்லா முக்கியத்துவத்தையும் இழந்து விடுகிறது. இப்பதத்தில் குறிப்பிட்டுள்ள பன்மை மரபு என்னும் எது உடலை குறிப்பது என்றும் மாயவாதிகள் வாதிடுகின்றனர். ஆனால் இப்பதத்திற்கு முந்தைய பதத்தில் இதை போன்ற உடல் உணர்வு கண்டிக்கப்பட்டுள்ளது. உயிர்வாளிகளின் உடல் சார்ந்த கருத்துக்களை கண்டித்த பிறகு கிருஷ்ணர் எவ்வாறு மீண்டும் உடல் சார்ந்த மரபுகளிலிருந்து பேசுவார்? எனவே தனித்துவம் ஆன்மீக தளத்தின் அடிப்படையிலானது. பெரும் ஆச்சாரியர்களான ஸ்ரீ ராமானுஜர் போன்றோரால் இது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த ஆன்மீக தனித்துவம் பகவானின் பக்தர்களாலேயே அறியப்படுகிறது எனும் கீதையிடம் பல இடங்களில் தெளிவாக விளக்கப்பட்டுள்ளது. கிருஷ்ணர் பரமபுருஷ பகவானாக இருப்பதை கண்டு பலர் மீது பொறாமை கொள்பவர்கள் இந்த மாபெரும் இலக்கியத்தை உண்மையாக அணுக இயலாது. பக்தியற்ற நபர்கள் கீதையை அணுகும் விதம் வண்டுகள் தேன் பாட்டிலை நக்குவதை போலாகும்.
பாட்டிலை திறக்கும் வரை ஒருவன் உள்ளிருக்கும் தேனின் சுவையை பெற முடியாது. அதுபோலவே பகவத்கீதையின் உள் இரகசியம் பக்தர்களால் மட்டுமே அறியக்கூடியது. வேறு எவரும் இதை சுவைக்க முடியாது. இது இப்புத்தகத்தின் 4ஆம் அத்தியாயத்தில் கூறப்பட்டுள்ளது. கடவுள் இருப்பதை கண்டு பொறாமை கொள்பவர்களால் கீதையை தொடக்கூட முடியாது. எனவே கீதைக்கு மாயாவாதிகள் அளிக்கும் விளக்கம் முழு உண்மையிலிருந்து முற்றிலும் விலகி செல்லக்கூடிய விளக்கமாகும். கீதைக்கு மாயாவாதிகள் கொடுத்த பாஷ்யங்களை, அதாவது விளக்க உரைகளை படிக்காமல் இருக்கும்படி நம்மை தடுக்கும் பகவான் சைத்தன்யர் மாயவாத தத்துவத்தை ஏற்பர். கீதையின் உண்மையான ரகசியத்தை புரிந்து கொள்வதற்கான எல்லா திறமைகளையும் இழந்து விடுகின்றனர் என்று எச்சரித்துள்ளார். தனித்தன்மைக்கு நாம் காணும் உலகை குறிக்குமாயின் இறைவன் கற்பிக்க வேண்டிய தேவையில்லை. கடவுள் மற்றும் தனிப்பட்ட ஆத்மாவின் பன்மைத்தன்மை நித்திய உண்மையாகும். இதை மேலே கூறியபடி வேதங்களாலும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ணா. நீங்க எப்ப படிக்கிறீங்க? பெருசாவே இருக்கு பிரபுஜி. சின்ன நீங்க அடுத்த நின்று போயிட்டே இருக்கு அனுமான் மாதிரி. ஓகே, இதுல என்னன்னாக்கா இதுல மெயினா இப்ப என்ன கொடுத்துருக்கான்னா அது இவாளோட என்ன பேர் அது மாயாவாதி பிலாசபின்னா என்னதுன்னா இது அவ பகவானும் நம்ம ஜீவன்களும் ஒன்றிடுவோம். நமக்கு மோட்சம்னா என்னன்னாக்கா ஆஃப்டர் ஒரு ஸ்டேஜ் வந்தாச்சுன்னா ஞானி ஆயிடுச்சுன்னா நம்மளும் பகவான் ஐக்கியம் ஆயிடுவோம். பகவான் வேறில்லை, நாம் வேறில்லை. அது அத்வைத்தம் அப்படி சொல்லுவாங்க. நம்ம அந்த மாதிரி பிலாசபி நம்ம அக்செப்ட் பண்றது சைத்தன்யரை சொல்றேன், அது அக்செப்ட் பண்ண மாட்டாது. அந்த மாதிரி இருந்ததுனாக்கா பகவான் நம்ம ஃபைனலி நீ எங்கிட்டதான் ஐக்கியம் ஆக போறேன்னாக்கா நான் எதுக்கு உனக்கு நல்லது கெட்டதுல எதுக்கு சொல்ல போறேன்? உனக்கு எல்லாம் இதெல்லாம் எடுத்து நான் சொல்றேன். ஏன்னாக்கா நீ எப்பவுமே நீ வேறதான். நீ ஒரு ஜீவாத்மா தான். நான் எப்பவுமே பரமாத்மா தான். அப்ப அந்த அந்த வேற்றுமை இருக்கதான் இருக்கும். நம்ம ரெண்டு பேரும் இணையெல்லாம் முடியாது. அப்படிலாம் ஒரு ஓப்பனா சொல்லல. இந்த மாயாவதி பிலாசபி ராங் சொல்லிட்டு இதுல நிறைய எடுத்து காட்டியிருக்கார். மாயாவதி பிலாசபி இஸ் அ டிஃப்ரெண்ட் பிலாசபி. அது நம்பரவா இருக்கா. சங்கராச்சாரியர் அவாவோட ஃபாலோவர்ஸ் எல்லாம் இருக்கா. அதை ஃபாலோ பண்ணிட்டு அவ அந்த இதுல போயிட்டு இருப்பா. அது இன்னும் கொஞ்சம் வேற லெவல். நம்ம என்ன சொல்றோம்னா இல்லை, கிருஷ்ணர்னு ஒருத்தர் இருக்கார், அவருக்கு ரூபம் இருக்கு. அதுதான் பகவானே சொல்ற, ரூபம் இருக்கிற இதைதான் நீங்க வழிபடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற. அது அடுத்த இதுல சாப்டர்ல வரும். அப்ப என்ன சொல்றாருன்னா, இப்ப பகவான் ஒருத்தர் இருக்கார், அவர் குரு மாதிரி ஸ்தானத்துல இருந்து நமக்கு எல்லாம் ஒண்ணு எடுத்து சொல்றதுக்கு இருக்கார். ஒரே ஐக்கியம் தான் ஆக போறோம்னாக்கா அவருக்கு அந்த மாதிரி எடுத்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு. அப்ப நம்ம இன்னைக்கு இதோட முடிச்சுடுறோம். ஏன்னா 6:50 ஆகுது. பட் ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஒரு சின்ன டவுட். 4 குறைபாடுகள் உடைய சாதாரண மனிதனால் கேட்க தகுந்த எந்த விஷயம்? 4 குறை, அது என்ன மாதாஜி சாதாரண மனிதனுக்கு? மாதாஜி நம்ம we are prone to speak lies. நம்ம ஏமாத்த நமக்கு ப்ரொஃபென்சி இருக்கு. ஒரு ஒயிட் லைஸ் சொல்லுவோம் இல்லையா, ஏமாத்த மாட்டோம். ஏதோ சப்போஸ் லேட்டா வந்துட்டோம், என்ன லேட்டா வந்துட்டீங்கன்னா மேபி தூங்கிருப்போம். ஆனா என்ன சொல்லுவோம், இல்ல நெட் சரியா இருக்குல்ல வரே ஒயிட் லைஸ் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம சீட்டிங் ப்ரொஃபென்சிட்டி இருக்கு, பொய் சொல்ற இருக்கு. இதெல்லாம் 4 இருக்கு. அதுல என்னன்னு சொல்லி இப்ப இமிடியேட்டா எனக்கு நினைவு வரல. அடுத்த பர்பட்ல வரலாம். ஏன்னா இதுல கொடுக்கதான் பிரபுபாதவே கொடுத்திருக்காரு. அது ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதெல்லாம் மார்க் பண்ணி வச்சுக்கல. ஏன்னா அதெல்லாம் வரும் மாதாஜி. அது நமக்கு எக்ஸாம்லயும் வரலாம். அண்ட் திரும்பி அதை ரிப்பீட்டும். ஓகே, கேட்கும் போது அது 2 வந்தது. இன்னும் இருக்கு, 4 இருக்கு. அது சீட்டிங் ப்ரொஃபென்சிட்டி, பொய் சொல்ற திறன், ஏமாத்துறது, அண்ட் இன்னும் 2 இருக்கு. இப்ப மறந்துவேன். ஓகே, நம்ம நான் ஃபர்ஸ்ட் ஸ்டாப் பண்றேன் ரெக்கார்டிங்.